இருப்பவர்கள் கட்டுக்கட்டாக செய்தித்தாள், வார மாத இதழ்கள் மற்றும் நாவல்களை வாசித்தல், குறுக்கெழுத்து போட்டிகள் முதலிய பலவேறு அபத்தமான விஷயங்களில் ஆரம்ப கொண்டவர்களாக உள்ளனர். இவ்விதமாக மக்கள் தங்களது விலைமதிப்பற்ற நேரத்தையும் சக்தியையும் வீணாக்குகின்றன. மேற்கத்திய நாடுகளில் சுறுசுறுப்பான வாழ்விலிருந்து ஓய்வு பெற்ற வயோதிகர்கள் சீட்டாடுதல், மீன்பிடித்தல், தொலைக்காட்சி பார்ப்பதல், சமூக அரசியல் விவகாரங்களை விவாதித்தல் ஆகிய தேவையற்ற விஷயங்களில் ஈடுபடுகின்றனர். இவையும் முக்கியம் இல்லாத இதர செயல்களும் பிரஜல்ப என்னும் பிரிவில் அடங்குகின்றன. கிருஷ்ண உணர்வில் ஆர்வம் கொண்டுள்ள புத்திசாலி நபர்கள் இத்தகைய செயல்களில் ஒருபோதும் பங்கேற்ற கூடாது. ஹரே கிருஷ்ணா. வேற யாராவது படுக்கிறீங்களா? ஹரே கிருஷ்ணா மாதாஜி, நான் படிக்கிறேன். ஓகே மாதாஜி. ஜனசங்க என்பது கிருஷ்ண உணர்வில் ஆர்வமில்லாத மக்களுடன் சங்கம் கொள்வதை குறிக்கின்றது. இத்தகைய சங்கங்களை உறுதியாக ஹரே கிருஷ்ண மாதாஜி, ரொம்ப சவுண்ட் இது வருது மாதாஜி, கிளியரா இல்ல. ஒரே நிமிஷம் மாதாஜி, ஃபேன் எடுத்துங்கப்பா. மாதாஜி ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ண மாதாஜி. லெவல் 3 தானே நம்ம இதுல அட்டெண்ட் பண்றது மாதாஜி? லெவல் 3 தாங்க மாதாஜி. தினின்றவங்க 518 நம்பர் வேர்டு கொடுத்துருக்காங்க லிங்க். அந்த கிளாஸ் வந்து 3க்கு மேல வர்றவங்களுக்கு ஆகுது. தெரியலையேங்க மாதாஜி, என்ன கேக்குறீங்க புரியலங்க மாதாஜி. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. டவுட்னா லாஸ்ட்ல கேட்டுக்கலாம். ஹரே கிருஷ்ணா. மாதாஜி எடுக்கிறாங்க. சினி மாதாஜி எடுக்கிறாங்க. பத்மாவதி மாதாஜி ஹரே கிருஷ்ணா. நீங்க L3 கிளாஸ் இருக்கீங்கன்னா இந்த கிளாஸ்ல இருங்க மாதாஜி. L1 போனோம்னா ஸ்ரீனி மாதாஜி கிளாஸ் வேற ஒரு லிங்க்ல இருக்கு, அதுல போலாம். அவங்க L1 கிளாஸ் எடுக்கிறாங்க 9 மணிக்கு. ஆமா, இது வந்து L3, இது லெவல் 3 பக்தி உபதேசாமிர்தம் நாங்க படிச்சுட்டு இருக்கோம். இப்ப நீங்க இதுல இருக்கதா இருந்தா இருங்க, இல்ல L1 போறதா இருந்தா போங்க. வேற லிங்க் நான் அட்டெண்ட் பண்ணிட்டு இருக்கேன். ஓகே ஓகே கன்ஃபியூஷன் ஆயிடுச்சு எனக்கு. ஓகே ஓகே, அது L1 மாதாஜி. L1. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஓகே மாதாஜி, நம்ம பார்க்கலாம். இதுக்கு முந்தின இது பேராகிராஃப் படிச்சிட்டாங்க இல்லையா மாதாஜி? ஆமாங்க மாதாஜி. பிரஜல்பா அப்படின்றது. ஓகே ஓகே மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. ஸோ இது லைவ் போயிடுச்சு, நீங்க அதை பார்த்துக்கலாம். ஸோ பிரஜல்பா அப்படின்றது என்ன அப்படின்னு நம்ம இங்க பாக்குறோம். பிரஜல்பான்னா தேவையற்ற பேச்சு. அது பேசுறது மட்டுமல்ல, மனசால நினைக்கிறதும் கூட, அல்லது நம்மளுடைய முக பாவனைகள், நம்ம சொல்றோம் இல்லையா, அந்த வெர்பல் அண்ட் நான் வெர்பல் கம்யூனிகேஷன், அந்த 2 விஷயத்துல கூட நம்ம தேவையற்ற செயல்களை செய்யக்கூடாது அப்படின்றத நம்ம பாக்குறோம். இங்க பிரபுபாதர் நிறைய உதாரணங்கள் வந்து பேசும்போது இந்த உதாரணத்தை சொல்வார். இந்த தேவையற்ற பேச்சுகள் எதுக்கு வந்து ஒப்பிடப்படுது அப்படின்னாக்கா, அந்த தவளை கத்துறதுக்கு சமம் அப்படின்னு. இந்த மழை காலத்துல எல்லாம் பாத்தீங்கன்னா நைட் இரவு நேரத்துல அதோட சத்தம் ரொம்ப அதிகமா இருக்கும். அது என்ன பண்ணுது, நான் இங்கதான் இருக்கேன் அதனோட சத்தத்தின் மூலமாக அந்த பாம்பை வந்து கூப்பிடுது. அதனால அந்த பாம்போட இறை இந்த தவளை, அது அப்படி அதோட வாயாலேயே அது கெடுது அப்படின்றத நம்ம இங்க பார்க்கலாம். சோ இங்க பேச்சு நம்ம படிக்கிறது எல்லாமே வந்து பக்தியில நாம முன்னேறணும்னா நம்மளை எப்படி தயார் செய்து கொள்ளணும். சோ இதை படிக்கிறது மூலமா நாம என்ன நிலையில இருக்கோம், என்னென்ன விஷயங்கள்ல நாம நம்மளை இம்ப்ரவைஸ் பண்ணிக்கணும் அப்படின்றத நம்ம இங்க பாக்குறோம். நம்மளை முன்னேற்றிக் கொள்ளணும்ன்றத பாக்குறோம். சோ இந்த தூய பக்திக்கு நம்ம போகும்போது இந்த 6 விதமான விஷயங்களை தவிர்க்கிறது அப்படின்றத நம்ம பாக்குறோம். சோ இங்க வந்து பிரஜல்பா, தேவையற்ற விஷயங்களை பேசக்கூடாது. சரி, அது எது தேவையற்ற விஷயம் அப்படின்னா, பகவான் கிருஷ்ணரை தவிர்த்து மத்த என்னென்ன விஷயங்கள் நம்ம பேசுறோமோ அது தேவையற்ற விஷயங்கள் அப்படின்றத நம்ம இங்க பாக்குறோம். சோ இங்க நம்ம பேசணும் அப்படின்னாக்க கிருஷ்ண பக்தி இயக்கத்தை பத்தி பேசலாம். அதுக்கு வெளியே இருப்பவர்கள் கட்டுக்கட்டாக என்னென்னலாம் படிக்கிறாங்க. சரி, நம்ம ஒரு பெரிய செய்தித்தாளோ இல்ல இலக்கியங்களோ மற்ற விஷயங்கள்லாம் படிச்சு அதனால நமக்கு ஏதாவது ஒரு முன்னேற்றம் ஏற்படுகின்றதா அப்படின்னு பார்த்தா, அது அப்படியே வந்தாலும் அது இந்த பிராகிருத லோகத்தோட முன்னேற்றமாக இருக்கு. லௌகீகமான விஷயங்களோட முன்னேற்றம் அது நம்மளுக்கு ஏதாவது ஒரு முடிவு தருதா, உண்மையான
ஒரு முன்னேற்றம் இருக்கான்னா அதுல இல்ல. என்னதான் நம்ம டபுள் டாக்டரேட் பட்டம் எடுத்திருந்தாலும் கூட அந்த பிறப்பு இறப்பு சுழற்சிக்குள்ள நம்ம ஆட்கொள்ளப்படுகின்றோம். சோ இதுல இருந்து வெளியில வர்றோம். எது உண்மையான ஞானம்? பகவான் யாரு? நான் எதற்காக இந்த லோகத்துல இருக்கேன்? எனக்கும் பகவானுக்கும் உள்ள அந்த உறவு என்ன? எப்படி இந்த பிறப்பு இறப்பு சுழற்சியில இருந்து விடுபட முடியும்? அது நாம தெரிஞ்சுக்கிட்டோம்னா அதுதான் உண்மையான ஞானம். அந்த ஆன்மீக ஞானம் தான் நமக்கு தேவையான ஒன்று. மத்த விஷயங்கள் எல்லாம் பாத்தீங்கன்னா இந்த பௌதிக லோகத்துக்கு மட்டும்தான் தேவைப்படும். அது நிரந்தரமான இது இல்ல அப்படின்றத நம்ம இங்க பார்க்கலாம். சோ இந்த அபக்தர்கள் என்ன பண்றாங்க? பக்தர் அல்லாதவர்கள் என்ன பண்றாங்க? நிறைய அதுக்காக நம்ம செய்தித்தாள்லாம் வாசிக்க கூடாது அப்படின்னு இல்ல. அதுலயே மூழ்கி போயிடக்கூடாது. சிலர் பாத்தீங்கன்னா 24 மணி நேரமும் செய்திகளை நம்மளை சுத்தி என்ன நடக்குதுன்னே இது பண்ணிட்டு இருப்பாங்க. இதுல வேற நம்மள சொல்லிடுவாங்க. இது என்னது நீங்க ஒரு வெளியில என்ன நடக்குதுன்றதே தெரியாம இருக்கீங்க அப்படின்னு. என்ன உண்மையான ஞானம் எனக்கு வேணுமோ அது தெரிஞ்சா போதும் இல்லையா? சோ வெளியில நடக்கிற விஷயங்கள் ஓரளவுக்கு தெரிஞ்சா போதும். அதுல நம்ம ரொம்ப மூழ்கி போக வேண்டிய அவசியம்ன்றதே இல்லை அப்படின்றத நம்ம பார்க்கலாம். இந்த குறுக்கெழுத்து போட்டிகள், நாவல்கள் நம்மளுக்கு எல்லாமே என்ன நடக்குதுன்றது தெரியணும். ஆனா அதுல ரொம்ப அதீதமான ஆர்வம் தேவை இல்லை அப்படின்றத நம்ம இங்க பாக்குறோம். சோ இந்த அபத்தமான விஷயங்கள்ல ஆர்வம் கொண்டவர்களாக இருக்கிறாங்க. அது தவறான ஒன்று அப்படின்றத நம்ம பார்க்கலாம். சோ எதுக்காக இதெல்லாம் அபத்தம் சொல்றோம்? நம்ம பாக்குறோம். நம்ம கிட்ட இருக்கிறதுலயே மிக உயர்ந்தது என்ன அப்படின்னாக்கா இந்த நேரம். அந்த நேரம் திருப்பி வரப்போறதே கிடையாது. சோ அதை முக்கியமாக பகவானுடைய அந்த பக்தி தொண்டுல ஈடுபடுத்தி நம்மளை தூய்மைப்படுத்திக் கொள்ள நம்ம பார்க்கணும். 84 லட்சம் ஜீவராசியா ஒரு ஒரு ஜீவாத்மா பறக்குது அப்படின்னா எத்தனை ஜென்மங்கள்ல நாம பண்ணின பாவ புண்ணிய கணக்குன்னு தெரியாது. இப்ப இதுதான் வழின்னு தெரிஞ்சதுக்கு அப்புறம் இதை கெட்டியமா புடிச்சுக்கணும் இல்லையா? சோ அப்ப நம்மளுடைய நேரம் ஒண்ணும் இப்ப எல்லாருமே பாத்தீங்கன்னா கிட்டத்தட்ட அந்த ஐசியூல இருக்கிற மாதிரியா தான் இருக்கு. இதுதான் கடைசி வண்டி. இதை பிடிச்சாதான் நம்ம பகவானுடைய திருப்பாதத்துக்கு பக்தி தொண்டு செய்ய போக முடியும். அதை விடுத்துட்டு இன்னுமே இந்த இந்த இதுலயே லௌகீகமான விஷயத்துல இருந்ததுன்னா அதை விட முட்டாள்தனமான விஷயம் ஒண்ணுமே இல்லை. அது நம்மளுடைய தமோ குணத்தை காட்டுகின்றது. இன்னும் அறியாமையிலேயே இருக்கும். இதுதான் அப்படின்னு தெரிஞ்சுமே அந்த வழியை எடுத்துக்கல அப்படின்னாக்கா தவறான ஒன்று. சோ இங்க நம்மளுடைய விலை மதிப்பற்ற நேரத்தையும் சக்தியும் வீணாக்குகின்றது அப்படின்றத நம்ம பார்க்கலாம். இந்த மேற்கத்திய நாடுகள்ல சுறுசுறுப்பான வாழ்விலிருந்து ஓய்வு பெறுவதற்காக இந்த வயோதிகர்கள் நம்ம பார்க்கலாம். அவங்களோடது பாத்தீங்கன்னா 5 நாள் வேலைக்கு போனாங்கன்னா அந்த 2 நாள் என்ன பண்ணுவாங்கன்னா அந்த வேலையில சம்பாதிச்ச பணத்தை போய் என்ஜாய் பண்ணிட்டு வரேன்னு சொல்லிட்டு போறாங்க. சோ இங்க அந்த சூதாட்டம், தொலைக்காட்சி பார்க்கறது, சமூக அரசியல் விவகாரங்களை விவாதிக்கிறது, இந்த மாதிரி தேவையற்ற விஷயங்கள்ல ஈடுபடுறாங்க. நம்ம பக்தர்கள் என்ன பண்ணுவாங்க? அவங்களும் அவங்களுடைய டியூட்டிய பண்றாங்க. அவங்களும் என்ன பண்ணுவாங்க? புனித யாத்திரைக்கு பயணம் செய்வார்கள். சோ இது பக்தர்களுக்கும் அபக்தர்களுக்கும் உள்ள வேறுபாடுன்னு பார்க்கலாம். இந்த தேவையற்ற விஷயங்கள்ல ஈடுபடுறாங்க. இவையும் இது போன்ற முக்கியமில்லாத மற்ற செயல்களும் பாத்தீங்கன்னா பிரஜல்பா எனப்படுகின்றது. சோ இது பாத்தீங்கன்னா கிருஷ்ண உணர்வில் ஆர்வம் உள்ள புத்திசாலி நபர்கள் இந்த மாதிரியான தேவையற்ற நேரங்கள்ல தேவையற்ற விஷயங்கள்ல நேரத்தையும் சக்தியும் வீணாக்குவதை ஒருபோதும் ஈடுபடவே மாட்டார்கள் அப்படின்னு பாக்குறோம். அடுத்து ஜன சங்க. கிருஷ்ண உணர்வில் ஆர்வம் இல்லாத மக்களுடன் சங்கம் கொள்வதை தவிர்க்க வேண்டும். நமக்கு ஒரு தமிழ்ல ஒரு வார்த்தை இருக்கு இல்லையா? உன் நண்பனை பற்றி சொல், உன்னை பற்றி சொல்றேன் அப்படின்றாங்க. சோ நம்மளுடைய கூட இருக்கக்கூடியவங்களுடைய என்ன பாவமோ அதுதான் நமக்கு இருக்கும். அதனால பக்தர்களிடத்துல நாம சங்கம் வைக்க வேண்டும் அப்படின்றத நம்ம பார்க்கணும். அதுக்காக நம்ம வீட்டுல நம்ம மட்டும்தான் கிருஷ்ண பக்தி பயிற்சி பண்றோம், அவங்க கிட்ட எல்லாம் பேசக்கூடாதுன்னா அப்படி அல்ல. எந்த ஒரு விஷயமா இருந்தாலும் அவங்களுக்கும் என்னால என்ன முடியுமோ அதை நாம கிருஷ்ண பக்தி அவங்களுக்கும் சொல்லணும். அதற்காக ஜன சங்க அப்படின்னாக்கா தேவையற்ற அபக்தர்களிடத்துல, கிருஷ்ண உணர்வு இல்லாதவர்களிடத்துல அதீதமான பற்று தேவையில்லை அப்படின்றத நம்ம பார்க்கணும். அப்படியே நம்மளை சுத்தி பக்தர்கள் இல்ல அப்படின்னா அவங்களை எப்படி பக்தியில கொண்டு வரணும்ன்றதுக்கு நாம முனைப்பாக இருக்க வேண்டும். சோ இந்த பௌதீகமான விஷயத்துல ரொம்ப ஆர்வமா இருக்கவங்க கிட்ட கொஞ்சம் தூரமாக இருக்கிறது ரொம்ப நல்லது. என்ன ஆகும் அப்படின்னாக்கா அவங்களுடைய அந்த எனர்ஜி நம்மையும் இழுத்து சொல்லும். அதனால நம்ம எப்பவுமே நம்மளை விட மேல யார் இருக்காங்களோ அவங்கள பார்த்து அவங்கள ஒரு முன்னுதாரணமாக வைத்துக்கொண்டு நம்மளுடைய ஆன்மீக பயணத்தை தொடரணும். நம்மளை விட தாழ்ந்தவங்க கிட்ட பார்த்து அப்ப அவங்க என்ன ஆகும்? இப்ப ஃபார் எக்ஸாம்பிள் அவங்க நம்ம ஏகாதசி பிராக்டிஸ் பண்ணணும்னு சொல்றாங்க.
அப்போ மத்த அந்த கிருஷ்ண உணர்வில் இல்லாதவங்க மேபி அவங்க ஏதாவது சொல்றாங்க, பரவாயில்லப்பா இப்ப எதுக்கு இன்னும் டைம் இருக்குல்ல அது இதுன்னு ஏதாவது சொல்லிட்டாங்கன்னா நம்ம மைண்ட் வந்து அங்க கொஞ்சம் ஆசிலேட் ஆகும். அதனால எப்பவுமே பக்தர்களுடைய சங்கத்துல இருக்கணும். பக்தர் அல்லாதவர்களுடைய சங்கத்தை நாம தவிர்க்க வேண்டும். இந்த கிருஷ்ண உணர்வுள்ள பக்தர்களின் பக்த சனே வாச அவங்க கிட்ட மட்டும்தான் சங்கம் வைத்துக் கொள்ள வேண்டும். அதை ஸ்ரீல நரோத்தமதாச தாக்கூர் வந்து நமக்கு அறிவுறுத்துகின்றார். So, ஒருவன் எப்பொழுதும் பகவானுடைய பக்தர்களோட சங்கத்திலிருந்து பகவானுடைய சேவையில ஈடுபட வேண்டும். பக்தர்களுடைய சங்கம் ஏன் சொல்றோம்? ஏன்னா 24 மணி நேரமும் பகவானை நினைச்சுட்டே இருப்பாங்க. எப்பொழுதும் பகவானையே நினைச்சுட்டு இருக்கிறதுனால நம்மளோட குரு மகாராஜர் எல்லாம் பாத்தீங்கன்னா எதுக்கு வந்து குரு மகாராஜ் எல்லாம் வந்திருக்காங்கன்னா எல்லாரும் ஓடி போறாங்க. எவ்வளவு தூரத்துல இருந்தாலும் அவங்க போய் அவருடைய தரிசனத்துக்காக ஓடி போயிடுவாங்க. ஏன் அப்படின்னாக்கா அவங்களுடைய ஒரு பார்வை பட்டாலே நம்மளுடைய பூர்வ ஜென்ம கர்மங்கள் எல்லாம் வந்து அழிந்து விடும் அப்படின்னு பாக்குறோம். சோ எதற்கு வந்து தீட்சை வாங்கணும் நம்ம இது பண்றோம்? அப்பதான் நம்ம அந்த குரு சீட பரம்பரையோட அந்த அந்த சங்கிலி தொடர்ல நாம வந்து இணைய முடியும். நம்மளுடைய பூர்வ ஜென்ம பலன்கள் எல்லாமே அந்த கர்ம பலன்கள் எல்லாமே அழிந்து நாம ஒரு புது பிறப்பு எடுக்கின்றோம். சோ இப்படி நம்ம அதனாலதான் அவங்க நமக்கு ஆன்மீக தந்தை அப்படின்னு பாக்குறோம். நமக்கு வந்து ஒரு புது ஆன்மீக வாழ்வை கொடுத்திருக்காங்க அப்படின்னுட்டு. சோ பக்தர்கள், தூய பக்தர்கள் என்ன அப்படி ஒரு தன்மை அவங்களுக்கு அப்படின்னா 24 மணி நேரம் பகவானே நினைச்சிட்டு இருக்கிறதுனால அவங்களுடைய அந்த தூய்மையான உணர்வு அவங்களுடைய சங்கத்துல இருக்கும்போது நமக்கும் அதே ஏற்படுகின்றது. எப்படி வந்து ஒரு ஒரு பழுத்த இரும்பு வந்து ஒரு நெருப்போட வரும்போது அதுல இருக்கக்கூடிய அதே தன்மை அந்த அந்த இரும்பும் வந்து கிட்டத்தட்ட நெருப்பா மாறிடுது. காந்தத்தை வந்து சுத்தி இருக்கக்கூடிய இரும்பு துகள்களும் வந்து பாத்தீங்கன்னா அதே தன்மையை பெறுகின்றது. அந்த மாதிரி அவங்க என்ன தன்மையில இருக்காங்களோ அவங்களுடைய தொடர்புடையவர்களும் அதே தன்மையில மாற முடியும். சோ பக்தர்களுடைய சங்கம் வேணும், அபக்தர்களுடைய சங்கத்தை தவிர்க்க வேண்டும். ஒரே விதமான ஏன்னா அவங்க வந்து எப்பவும் பகவானை நினைச்சிட்டு பக்தி தொண்டுல ஏன்னா ஸ்ரவணம், கீர்த்தனம், விஷ்ணு ஸ்மரணம் எப்பவும் பகவானுடைய ஸ்மரணத்துல இருக்கிறது கூட நவவித பக்தி தொண்டுல ஒண்ணு. அப்போ அவங்க அப்படி இருக்கிறதுனால நாமளும் என்ன பண்றோம்? அவங்க அவ்வளவு தூய்மையா இருக்கிறதுனால அவங்க பார்த்த மாத்திரத்திலே நமக்கும் அந்த பாவம் வருகின்றது அப்படின்றத நம்ம பார்க்கிறோம். சோ இங்க ஒரே விதமான வியாபாரத்துல ஈடுபட்டவர்களுடன் சேர்வது என்பது அந்த வியாபார முன்னேற்றத்திற்கு மிக உதவக்கூடியது. உண்மைதான் இல்லையா? சேம் வேவ் லென்த் இருந்தாதான் நம்ம மேல முன்னேறி போக முடியும். அதனால பௌதிகமாக நம்ம அப்படி பாக்குறோம். ஆன்மீகத்திலயும் நம்ம என்ன பண்ணணும்? பக்தர்களுடைய சங்கத்துல இருக்கணும். இதனாலதான் பௌதிகவாதிகள் தங்களது முயற்சிகளை வளப்படுத்துறதுக்காக பல சங்கங்களையும் இயக்கங்களையும் அமைக்கின்றார்கள். அப்பதான் ஒரே மாதிரியான எண்ணம் கொண்டவர்கள் சேர முடியும். அந்த கருத்து பரிமாற்றம் இருக்கும். மென்மேலும் அவங்க உயர முடியும். அதே இதை நம்ம என்ன பண்ணணும்? நம்மளுடைய இந்த பக்தி இதுலயும் ஃபாலோ பண்ணணும் அப்படின்றத நம்ம பார்க்கணும். சோ இந்த வர்த்தக உலகில் பங்கு சந்தை, வர்த்தக சபை போன்ற ஸ்தாபனங்களை நாம பார்க்கணும். பிரபுபாதர் வந்து எப்பவுமே பாத்தீங்கன்னா நம்மளுடைய அந்த பிராக்டிக்கலா என்ன நடக்குது, நீங்க அவருடைய இதை எல்லாமே படிச்சுட்டே வாங்கலேன். அப்ப வந்து பாத்தீங்கன்னா அவர் சொல்ல வேண்டிய அந்த கருத்தை எப்படி சொல்வாருனாக்கா உதாரணம் கொண்டு ஒரு எவிடன்ஸோட ஒரு ரெஃபரன்ஸ் எடுத்து சொல்லுவாங்க. அதை நம்ம பிராக்டிக்கலா நம்ம என்ன ப்ராப்ளம் பாக்குறோம், அதை எப்படி நம்மளுடைய வாழ்வியல்ல நடைமுறைப்படுத்த முடியும், என்ன நடந்துட்டு இருக்கு நம்ம சுத்தி அப்படின்றதையும் சொல்லுவாங்க. சோ அவர் சொல்ல வேண்டிய கருத்தை அழகா இங்க சொல்லுவாங்க. இப்ப இந்த வர்த்தக சபையெல்லாம் நம்ம பாக்குறோம் இல்லையா? சோ அது போல கிருஷ்ணரை மறந்து விடாமல் இருப்பவர்களோட தொடர்பு கொள்ள வேண்டும். சோ அதுதான் வந்து பிரபுபாதர் ரொம்ப கருணையோட இதுக்கு என்ன பெயர் வச்சிருக்க? அகில உலக கிருஷ்ணபக்தி இயக்கம். இதுக்கு வந்து பாத்தீங்கன்னா கிருஷ்ண உணர்வுக்கு வந்து நாடு, மக்கள் அந்த மாதிரியான வேற்றுமைகள் கிடையாது அப்படின்னு நம்ம பார்க்கணும் இல்லையா? சோ இந்த அந்த ஸ்தாபனத்தால நம்மளுக்கு சத்சங்கம் நாளுக்கு நாள் பெருகி கொண்டே செல்கின்றது. நாம வந்து ஸ்ரீமத் பாகவதத்துல பார்க்கும்போது துளசி மாவை வந்து வலம் வரும்போது, நம்ம காலையில வலம் வரும் இல்லையா? அப்படி வலம் வரும்போது பாத்தீங்கன்னா பூர்வ ஜென்மத்துல செய்த கர்ம பலன்கள் எல்லாம், பாவங்கள் எல்லாம் ஒழிக்கப்படுகின்றது அப்படின்னு பாக்குறோம். அது மட்டும் இல்லாம நம்ம பாக்குறோம் சைத்தன்ய மகாபிரபு சொல்றார், கோபியர்களுடைய பாத கமலங்களுக்கு சேவை செய்யக்கூடிய சேவகர்களுடைய சேவகனாக மாறணும். சோ நம்ம வந்து பாத்தீங்கன்னா எப்படி அந்த பக்தி பாவம். சோ துளசிமா கிட்ட நாம வந்து கருணையோட எங்களை வந்து நீங்க கிருஷ்ண பக்தி எங்களுக்கு அழிக்கணும், அவங்களுடைய கிருஷ்ணருக்கு பக்தி செய்யறதுக்கு எங்களை நீங்க
ஆசிர்வதிக்கணும் அப்படின்னு நம்ம துளசி ஆரத்தி பண்ணும்போது நம்ம பார்க்கிறோம். அது போல பக்தர்கள், தூய பக்தர்கள், நம்ம சொல்றோம் இல்லையா, வாஞ்சா கல்பதருப்யஸ்ய கிருபா சிந்துப்யேவச்ச பதிதானாம் பாவனேப்ய வைஷ்ணவேபியோ நமோ நமக. பக்தர்கள் வந்து பாத்தீங்கன்னா கல்ப விருட்சம் மாதிரி. கல்ப விருட்சத்துக்கிட்ட நாம என்ன கேட்கிறோமோ அது அப்படியே கிடைக்கும். இப்ப வந்து மாயாப்பூர்ல பாத்தீங்கன்னா பக்தர்கள் எல்லாம் வந்து போவாங்க இல்லையா, அந்த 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 என்ட்ரன்ஸ்ல என்ன பண்ணுவாங்கன்னா பெருக்கி அந்த அந்த இதெல்லாம் தூய்மை பண்றாங்களே காலையில, அப்ப பெருக்கி அந்த குப்பையெல்லாம் வைக்கும்போது பக்தர்கள் என்ன பண்ணுவாங்கன்னா அந்த இதுல வந்து உருள்வாங்க. ஏன்னா அவங்களுடைய பாதத்துல அங்க வந்திருக்க ஒவ்வொருத்தரும் தூய பக்தர்கள் இல்லையா, அவங்களுடைய அந்த பாத துளி நம்ம மேல படுறதுனால நம்மளுடைய பாவங்கள் ஒழிக்கப்படுகின்றது அப்படின்னு ஸ்ரீமத் பாகவதத்துல பாக்குறோம். கங்கை நீர்ல நம்ம வந்து அடிக்கடி குளிச்சாதான் நம்மளுடைய மனம் தூய்மை அடைகின்றது. கங்கை நீர் எப்படிப்பட்டது? பகவானுடைய திருப்பாதம். அவர் வந்து வாமன அவதாரம் எடுத்து உலகத்தையே அளக்கின்றார் பகவான். அவருடைய திருப்பாதம், அவர் உலகம் அளக்கிறதுக்கு மேலுலகம் போகும்போது ஆஹ் அந்த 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 காரண கடல்ல வந்து அவருடைய திருப்பாதம் பட்டு அந்த கடல் நீர் வந்து பகவானுடைய திருப்பாதத்தை தழுவி கொண்டு வருகின்றது. அப்ப எவ்வளவு ஒரு புனிதமான நீர் கங்கை நீர். ரொம்ப கருணையோட பகவான் மேலிருந்து அந்த கங்கையை கீழே கொண்டு வர்றார், சோ தட் நம்ம எல்லாம் அதுல வந்து தூய்மை அடைய முடியும்னு. அப்படிப்பட்ட கங்கை நீர்ல நாம வந்து மீண்டும் மீண்டும் குளிச்சாதான் நமக்கு வந்து பாத்தீங்கன்னா அந்த பக்தி நம்ம தூய்மை அடைவோம். ஆனா தூய பக்தர்கள் எப்பவும் பகவானே நினைச்சுட்டு இருக்கிறதுனால அவங்களுடைய திருப்பார்வை ஒரு முறை பட்டா கூட நம்மளுடைய நம்மளுடைய பாவங்கள் எல்லாம் அழிந்து விடுமா. அப்போ அந்த கங்கை நீருக்கும் தூய பக்தர்களுக்கும் இருக்கக்கூடிய அந்த அந்த வேற்றுமை என்ன அப்படின்றத நம்ம இங்க பாக்குறோம். கங்கை நீரை காட்டிலும் உயர்ந்தவர்களாம் தூய பக்தர்கள். பகவான் சொல்றார், நான் எங்க இருக்கேன்னா என்ன வந்து யாரு கட்டுப்படுத்துறாங்கன்னா தூய பக்தன் தான் கட்டுப்படுத்துறான். முக்தி கூட நான் கொடுத்துருவேன்ப்பா, 5 விதமான முக்தி கேட்கறியா கொடுத்துடுறேன், ஆனா பக்தி கொடுக்கறது கொஞ்சம் கஷ்டம், ஓடி போயிருவேன் அந்த இடத்துல இருந்து. ஏன்? பக்தியை கொடுத்துட்டாருன்னா அவர் அந்த பக்தனுக்கு கட்டுப்பட்டுடுறார். அதனால இந்த தூய பக்தர்களுடைய சங்கம் மிக மிக முக்கியமான ஒன்று. இந்த கலியுகத்துல வந்து பாத்தீங்கன்னா பெரிய தவம் என்ன அப்படின்னா பக்தர்களுடைய சங்கத்துல இருக்கிறது பெரிய தவம். இப்ப எல்லாம் வந்து பகவானுடைய கிருப்பையினால இந்த கொரோனா வந்து ஆன்லைன்ல நம்ம வந்து உலகம் முழுவதும் வந்து நம்ம வந்து இணைஞ்சு இருக்க முடியுது. ஸோ அதனால அட்லீஸ்ட் நம்மளால பிசிக்கலா இது பண்ண முடியல அப்படின்னாலும் ஆன்லைன்ல வந்து நம்ம இணைஞ்சிருக்கிறோம். காலையில நீங்க பாத்தீங்கன்னா 2:30 மணிக்கு ஈவன் டெம்பிள் லிங்க் எடுத்தாலும் சரி, நம்மளோட தமிழ் இந்த லிங்க் இப்ப நீங்க ஜாயின் பண்ணிருக்க லிங்க் எடுத்தாலும் சரி, எல்லா வயசுல இருக்கவங்களையும், வயசானவங்கல இருந்து சின்ன வயசுல இருக்கவங்கல இருந்து வேறுபாடு இல்லாம எல்லாரும் அதுல வந்து ஜாயின் பண்ணிருப்பாங்க. ஒரு துளசி மாவை வச்சுட்டு அவங்களுக்கு முன்னாடி அமர்ந்து அவங்க வந்து சாண்டிங் பண்றது. ஸோ அந்த அவங்களெல்லாம் பார்க்கும்போது நமக்கு ஒரு உத்வேகம் பிறக்குது. நம்ம அப்படியே ரொம்ப டயர்டா இருப்போம், ஆனா அவங்களெல்லாம் பார்க்கும்போது ஒரு எனர்ஜி வரும் நமக்கு. உலகம் முழுவதும் அவங்க ஜாயின் பண்ணிருப்பாங்க. டெம்பிள் லிங்க்ல நீங்க பாத்தீங்கன்னா தெரியும், அவ்வளவு காலங்காத்தால எந்திரிச்சு குளிச்சுட்டு அவங்கள பார்த்த உடனே நமக்கு வந்து அந்த ஒரு பாசிட்டிவ் எனர்ஜி வைஸ் வருது அப்படின்னு பாக்குறோம். ஸோ தூய பக்தர்கள் வந்து அந்த கண்டி மாலை போடுறது, திலகம் வைக்கிறது, அதெல்லாம் நம்ம பாக்குறோம் இல்லையா. ஸோ அதை மீண்டும் மீண்டும் அந்த திலகம் வைக்கிறத பார்த்ததோ அந்த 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 திலகத்தை பார்த்தே வந்து பார்த்து நிறைய பேர் பக்தராக மாற முடியும் அப்படின்றத நம்ம ஸ்ரீமத் பாகவதத்துல படிக்கிறோம். ஸோ தூய பக்தர்கள் அவ்வளவு உயர்ந்தவர்கள். அவங்களுடைய சங்கத்தை மட்டும் நம்ம விட்டுறவே கூடாது. அதே சமயத்துல அபக்தர்கள் கிட்ட நம்ம சங்கம் இருக்கக்கூடாது அப்படின்னு நம்ம பாக்குறோம். ஸோ இங்க பிரபுபாதருடைய கருணையினால உலகம் முழுவதும் இந்த கிருஷ்ண பக்தி இயக்கம் இருக்கு. ரொம்ப அழகாக பிரபுபாதர் நமக்கு வழிகாட்டியிருக்கார். அவரை விட நமக்கு என்ன சொல்றது, பெரிய வரப்பிரசாதம் நமக்கு வந்து பிரபுபாதர் கிடைச்சது. ஏன்னா நம்ம என்னெல்லாம் ஃபாலோ பண்றோமோ அதெல்லாம் சொல்லப்பட்டிருக்கு. நீங்க வந்து ஸ்ரீமத் பாகவதம் 9வது ஸ்கந்தம் நீங்க அதுல பாத்தீங்கன்னா 5வது அத்தியாயத்துல நம்மளுடைய அம்பரீஷ் மகாராஜர் நவவித பக்தி துண்டையுமே செய்யறாரு. அவர் வந்து அவருடைய புலன்களை எப்படி பகவானுடைய பக்தி துண்டுல ஈடுபடுத்துறார் அப்படின்றத நம்ம படிக்கிறோம். அது எல்லாமே வந்து பிரபுபாதர் கருணையோட நமக்கு அருளி இருக்கின்றார். காலையில நாம மங்களார்த்தி பாக்குறதுல இருந்து அவருக்காக பாடல் பாடு, துளசி மாவை வலம் வர்றது, பக்தர்களுக்கு நாம வந்து நமஸ்காரங்களை பண்றது, பகவானுக்கு நமஸ்காரம் பண்றது, நாம அந்த நரசிம்ம பகவானுக்கு கொடுத்த அந்த நறுமணத்தை வந்து முகர்ந்து கொள்றது, அந்த ஆர்த்தி கண்ணுல எடுத்துக்கிறது,
எல்லாமே எல்லாமே வந்து பாத்தீங்கன்னா பிரபுபாதருடைய கருணையினால நமக்கு அது கிடைச்சிருக்கு. இந்த பக்தர்கள் சங்கத்தையும் நமக்கு பிரபுபாதர் வகுத்து கொடுத்ததையும் நம்ம விடவே கூடாது அப்படின்றத நம்ம பார்க்கலாம். சோ இந்த உலகின் பல்வேறு பகுதிகளில் உள்ள மக்கள் பலர் உறங்கிய நிலையில் உள்ள தங்களது கிருஷ்ண உணர்வை விழிப்புறச் செல்வதற்காக இந்த இயக்கத்தில் சேர்கின்றனர். இது கூட பகவானுடைய கருணை இல்லாம பக்தி கிட்டவே கிட்டாது. அதனால இந்த பக்தி இதுக்கு கூட பகவானுடைய கருணை வேணும். சோ இவங்க எல்லாம் எதற்கு அதுல வந்து ஜாயின் பண்றாங்க? நீங்க பிருந்தாவனம் போங்க, மாயாப்பூர் போருங்க, அவங்களுடைய அந்த உறுதித்தன்மை இருக்கு இல்லையா, ரொம்ப ஆச்சரியப்பட வைக்கும். அந்த பக்தர்களுடைய அவங்க ஆரம்ப காலகட்டத்துல ரஷ்யால எல்லாம் நீங்க பாத்தீங்கன்னா ஜெயில எல்லாம் போட்டுருவாங்களாம் அவங்கள. அப்ப அவங்க என்ன பண்ணுவாங்களா, அவங்களுக்கு கொடுக்குற அந்த பிரெட் துண்டு இருக்கு இல்லையா, அதை வந்து 108 இதா சின்ன சின்னதா கட் பண்ணி அதை காய வச்சு அதை வச்சு பகவானுடைய நாமத்தை சொல்லிட்டு இருக்குவாங்க. என்ன அளவுக்கு அவங்க வந்து அவங்களுடைய அந்த பக்தியோட தீவிரம் பாருங்க எப்படி இருக்கு அப்படின்னு. அது போல நமக்கு வந்து அழகா அவங்க வந்து ஆச்சரியப்படுவாங்க. நீங்க வந்து எவ்வளவு உயர்ந்த பக்தர்கள் தெரியுமா, அவங்க ரொம்ப உயர்ந்த நிலையில இருக்காங்க, அவங்க நம்மளை பார்த்து ஆச்சரியப்படுவாங்க. ஏன் அப்படின்னா நீங்க அழகா வந்து ஹரே கிருஷ்ணா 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 ஹரே ஹரே, ஹரே ராம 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 ஹரே ஹரே, பகவானுடைய நாமத்தை அழகா உங்களால சொல்ல முடியுது. ஆனா எங்களால அதை ப்ரொனவுன்ஸ் கூட பண்ண முடியல. ஹரே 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 அது அது என்ன எப்படி இருக்குன்னா, அவங்களால ஹரே கிருஷ்ணா சொல்றது கூட ஹேர்னு அவங்க வந்து ப்ரொனவுன்ஸ் பண்ண ஆரம்பிப்பாங்க. அதை கூட பிரபுபாதர் என்ன பண்றாரு, ரொம்ப கருணையோட அவங்கள வந்து கரெக்ட் பண்ணியிருக்காரு. சோ அத வந்து ஹரேன்னு படிக்கணும், ஹேர்ன்னு படிக்கணும். ரெண்டுத்துக்கும் எவ்வளவு ஒரு வேறுபாடு. வேற ஒரு ஆச்சாரியர்களாக இருந்தாங்கன்னா அவங்க கிட்ட கண்டிச்சு அவங்க இதுக்கு மேல திருப்பி வரவே மாட்டாங்க பக்திக்கு. ஆனா நம்மளுடைய பிரபுபாதர் அப்படி இல்லை, அவங்கள தட்டி கொடுத்து இப்படி நம்ம சொல்லக்கூடாது. அந்த தன்மை யாருக்கிட்ட இருக்கும், நம்மளுடைய பெற்றோர்கள் கிட்டதான் இருக்கும். அது அப்படியே நம்ம பிரபுபாதர்கிட்ட பார்க்கலாம். ஒருத்தவங்க தவறுகள் செய்தாலும், ஏன்னா பக்தியில வர்றது வந்து ரொம்ப கஷ்டம். அவங்கள நம்ம என்ன பண்ணிடுறோம், ஏதாவது கோபம் பேசி திருப்பி அவங்க பக்தியிலுக்கே வராத மாதிரி பண்ணிடுறோம். இதுக்கு ஒரு எக்ஸாம்பிள் கூட சொல்லுவாங்க. ஒருத்தர் வந்து கோவில்ல வந்து பாத்தீங்கன்னா நம்ம ரொம்ப கண்டிப்போட எல்லாத்தையும் ஃபாலோ பண்றோன்ற பேர்ல நம்ம யாரையாவது கடிந்து பேசிட்டோம்னா அவங்க திருப்பி அந்த இதுக்கே வரமாட்டாங்க. ஆனா அதே இந்த மதுபான இதுல வந்து பாத்தீங்கன்னா அவர் என்ன பண்ணுவார், ஏதாவது ஒரு இதை தப்பா பண்ணிட்டாருன்னா பரவாயில்ல அவங்க அந்த அன்போடு பேசுறதோட இதை என்ன ஆகுதுன்னா மீண்டும் மீண்டும் அந்த தேவையற்ற இடங்களுக்கு போறதுக்கு வழிவகுக்கின்றது. ஆனா பக்தி அந்த மாதிரி இருக்க மாட்டேங்குது. சோ அதனால பக்தர்கள் கிட்ட நாம வந்து ரொம்ப கேர்ஃபுல்லா இருக்கணும். பக்தர்கள்ன்றவங்க ஒரு முறையேனும் பகவானுடைய நாமத்தை சொல்லிட்டாங்கன்னா அவங்க பக்தர்கள். சோ அதனால அந்த விட்டு கொடுத்து போடுறது, அவங்க கிட்ட வந்து பக்தர்கள் கிட்ட வந்து நம்ம எப்பவுமே வந்து கேர்ஃபுல்லா நம்ம வந்து செயல்கள் இருக்கணும் அப்படின்றத நம்ம பார்க்கலாம். சோ இங்க பிரபுபாதருடைய கருணையின் மூலமாக இஸ்கான் கிடைச்சிருக்கு நமக்கு. அதனால நமக்குள்ள இருக்கக்கூடிய அந்த கிருஷ்ண உணர்வை விழிப்புற செய்ய முடியுகின்றது அப்படின்றத நம்ம பார்க்கலாம். இந்த அறிவை திரட்டுறதுல அளவுக்கு அதிகமாக முயற்சியை மன அனுமானிகள் அல்லது வரட்டு அறிஞர்கள் மேற்கொள்கின்றார்கள். ஆனா அது உண்மையான அறிவு கிடையாது. இவர்கள் அத்தியாகார தேவைக்கு அதிகமாக சேகரித்தல், அது என்னவாக இருந்தாலும் சரி. இவங்கெல்லாம் வந்து அத்தியாகார எது நமக்கு தேவையோ அது மட்டும் இருந்தா போதும். ஸ்ரீல பக்தி சித்தாந்த சரஸ்வதி தாக்கூர் அனுவிருத்தி விளக்க உரையில் என்ன சொல்றாரு, நம்ம அனுவிருத்தி விளக்க உரையை சார்ந்தும் இங்க பிரபுபாதர் நீங்க படிக்கும்போது பார்க்கலாம். பிரபுபாதர் வந்து ஒவ்வொரு ஆச்சாரியர்களை எடுக்கிறார், அவங்க என்ன கான்ட்ரிபியூட் பண்ணிருக்காங்களோ அதை அக்னாலேஜ் பண்றாரு. இங்க வந்து அவர் சொல்றாரு பாருங்க, பாகவதத்திற்கு ஸ்ரீமத் பாகவதத்திற்கு ஏற்ப கிருஷ்ண உணர்வற்ற வரட்டு தத்துவங்களின் மீது பல நூல்களை எழுத வேண்டும் என்று மன அனுமானிகளின் தீவிர முயற்சி முற்றிலும் பயனற்றது. மன அனுமானிகள் அப்படின்னாக்கா தான் தோன்றித்தனமாக அவங்களா ஒரு பிலாசபி வச்சுக்கிறது. நம்ம இப்ப பார்க்கலாம். நான் அன்னைக்கு யாரோ ஒருத்தவங்களை நான் பார்த்தேன், அவங்க வந்து யோகா அப்படின்றத பத்தி சொல்றாங்க. அப்ப அவங்க கிட்ட கேட்டேன், உங்களோட அந்த இது என்ன, உங்களோட பிலாசபி அந்த இது என்ன? எங்க குரு சொல்றதை நம்ம ஃபாலோ பண்றோம். சரி, குருவோட குரு யாரு? இல்ல அவருக்கா அப்படியே ஒரு ஞானம் வந்தது. அது எவ்வளவு தூரம் சரியா இருக்கும் அப்படின்றது புரியல இல்லையா? சோ நம்ம ஒரு இது எடுத்தோம்னா அதுக்கு ஒரு ஹிஸ்டரி வேணும் இல்லையா? சோ இந்த மாதிரியான அந்த அனுமான விஷயங்கள் அதுதான் சரி அப்படின்னு சொல்றதெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா அந்த வரட்டு ஒரு ஸ்ட்ராங் பிலாசபிக்கல் ஃபவுண்டேஷன் இல்லாத விஷயங்கள் நம்மள சரியான முன்னேற்றத்துக்கு கொண்டு செல்லாது அப்படின்றத நம்ம இங்க பாக்குறோம். அதெல்லாம் பயனற்ற ஒன்று. பொருளாதார முன்னேற்றத்தின் மீது பல நூல்களை எழுதுறாங்க கர்மிகள்.
நம்ம பாக்குறோம் கர்ம மேதிகள். இவங்க என்ன பண்றாங்க, அவங்களோட முயற்சியும் அத்தியாகார பிரிவை சேர்ந்தது. தேவையற்ற நூல்களை எழுதுறதும் அத்தியாகார பிரிவு. ஏன் அப்படின்னாக்கா, அதனால ஏதாவது பயன் இருக்கா? நான் இவ்வளவு இலக்கியங்கள் ரொம்ப அழகா வாசியிருக்கேன், ஆனா அதனுடைய சாரம் என்ன? பகவானை பத்தி சொல்லல அப்படின்னாக்கா, அதை நான் படிச்சு எனக்கு என்ன பிரயோஜனம்? மீண்டும் மீண்டும் அது என்ன இந்த பௌதீக லோகத்துலதான் பிணைக்க போகின்றது இல்லையா? அதே மாதிரி ஆஹ் ஆஹ் மற்ற பௌதிகமான விஷயத்துல அதிக முயற்சி எடுக்கிறதுனால வரக்கூடிய பலன் என்ன? அதுவும் அத்தியாகாரம், தேவையற்ற ஒன்று அப்படின்றத நம்ம இங்க பாக்குறோம். சோ இந்த கிருஷ்ண உணர்வில் ஆர்வம் இல்லாதவர்களும் விஞ்ஞான அறிவு அல்லது பொருளாதார லாபம் எனும் உருவில் மேன்மேலும் அதிகமாக பௌதீக பொருட்களையே அடைய விரும்புகின்றார்கள். இவங்க எல்லாமே அத்தியாகார கட்டுப்பாட்டுக்கு உள்ளவங்க, தேவையற்ற விஷயங்களை சேமிச்சு வைக்கிறது இல்லையா? கர்மிகள் எங்களது எதிர்கால நிலையை அறியாத ஒரே காரணத்தினால் எதிர்கால தலைமுறைக்கு இன்னும் அதிக அளவு பணத்தை சேமிப்பதற்காக மிகவும் கடுமையாக உழைக்கின்றார்கள். இன்னைக்கு காலையில ஏதோ ஒரு கிளாஸ் இது பண்ணும்போது அவங்க வந்து ஒரு கோட் சொல்றாங்க. காமராஜர் வந்து சொன்னாங்களாம், என்னது உடல் ஊனமற்ற குழந்தைகளுக்காக சேமியுங்கள், உங்கள் சேமிப்பு உங்கள் குழந்தைகளை ஊனமுற்றவர்களாக மாற்றக்கூடாது அப்படின்னு சொல்றாரு. அவர் வந்து இந்த பௌதிகமாக சொன்னாலும் அவர் சொன்ன தாத்பரியம் வந்து கரெக்ட் இல்லையா? சோ நமக்கு வந்து தேவையற்ற விஷயங்களை நாம சேமிக்க கூடாது அப்படின்றத நம்ம இங்க பாக்குறோம். நம்ம என்ன பண்றோம், நமக்கு மட்டும் அந்த நேரத்துக்கு சரியா இருந்தா பரவாயில்ல, நம்ம அந்த 7 தலைமுறைகளுக்கும் சேர்த்து சேமிச்சு வைப்போம். அடுத்தவங்களை பத்தி கொஞ்சம் கூட கஷ்டப்படுறதே யோசிக்கிறதே கிடையாது. வாமன அவதாரம் பகவான் எதற்காக எடுத்தாரு? பலி சக்கரவர்த்தி வந்து என்ன, பலி சக்கரவர்த்தி பிரலாத் மகாராஜருடைய பேரன். பலி சக்கரவர்த்திக்கு வந்து பகவான் வாக்கு கொடுத்திருக்கார், உன்னுடைய 21 தலைமுறைகள் நான் ஒண்ணுமே பண்ண மாட்டேன்னு சொல்லியிருக்காரு. சோ பிரலாத் மகாராஜருக்கு பகவான் வந்து வாக்கு கொடுத்திருக்காரு. அப்படி பலி சக்கரவர்த்திக்கு எதுக்கு வந்து பகவான் வாமன தேவராக வந்தார்? வந்து எதற்காக வந்து அந்த 3 லோகங்களையும் அவர் அளந்தாரு? எதற்கு குழந்தை மாதிரி வரணும், திருப்பி பார்த்தா உலகளந்த பெருமாளாக ஓங்கி நிக்கிறார்? ஏன் அப்படின்னாக்கா, அவங்கவுங்க இடத்துல இருந்து ஆட்சி பண்ணணும் இல்லையா? இவர் 3 லோகத்தையும் எடுத்துட்டார். இதுக்கு முன்னாடி இருந்த ஹிரண்யகசிபு அதே மாதிரி பண்ணாரு, ஹிரண்யகசிபுவை வதம் பண்ணார், அவருக்கு வந்து மோட்சம் கொடுத்தார். அடுத்துக்கப்புறம் இந்திரன் தேவர்களுக்குன்னு உண்டான ஒரு இடம் இருக்கும்போது அவங்க அதை ஆட்சி செய்யணும் இல்லையா? அதையும் பலி சக்கரவர்த்தி எடுத்துட்டார் அப்படின்னாக்கா, இந்த அதிகமான விஷயங்களை சேகரிப்பது தவறு அப்படின்றத சொல்றார். இருந்தாலுமே தன்னுடைய ஆச்சாரியர் சொல்றாரு, ஏன்னா பலி சக்கரவர்த்தி முதல்ல இந்திரனோட போரிட்டு அவர் இறந்துட்டார். மரணத்துக்கு அப்புறமா அவருடைய அந்த குலகுரு இருப்பார் இல்லையா, சுக்கராச்சாரியர், அவங்க யாரு அப்படின்னாக்கா பிருகு அப்படின்ற அந்த ரிஷியோட வம்சத்துல வந்தவர் சுக்கராச்சாரியர். பிராமணர்கள். நம்ம வந்து பாக்குறோம் இல்லையா, பகவானுடைய மந்திரத்துல பாக்குறோம், பிராமணர்களையும் பசுக்களையும் வந்து பேணி பாதுகாக்கின்றார் கிருஷ்ணர். அப்ப சுக்கராச்சாரியார் அவங்களோட வழியில வர்றார். அவர் வந்து பலி சக்கரவர்த்திக்கு இன்னொரு வாழ்க்கை, இன்னொரு உயிர் கொடுத்து அவர் இது பண்ணியிருக்காரு. அப்போ பலி சக்கரவர்த்தி முழுமையாக சுக்கராச்சாரியாருக்கு கட்டுப்பட்டு ஆகலாம், ஏன்னா அவராலதான் எனக்கு உயிரே கிடைச்சிருக்கு. அப்படி எல்லா சேவைகளும் செய்யும் போது சுக்கராச்சாரியருடைய வார்த்தையை மீறி பலி சக்கரவர்த்தி என்ன பண்றார், வாமன தேவருக்கு வந்து 3 அடி மண்ணு கொடுக்கிறார். அவர் வந்து எச்சரிக்கிறார், வந்திருக்கிறது வாமனன் அல்ல, குள்ள பிராமணன் நினைக்காத, இவர்தான் வந்து உன்னுடைய மூதாதையர்கள் இரண்யாட்சனை கொன்றவர் அவர் தான், இரண்யகசிபு கொன்றவர் அவர் தான், நீ வந்திருக்கிறது அப்படி நினைக்காத, என் வார்த்தையை மீறி போனன்னா உன்னுடைய எல்லாத்தையும் இழப்பாய் அப்படின்னு சொல்றார். அதையும் மீறி பலி சக்கரவர்த்தி என்ன பண்றார், மீறி போய் பகவானுக்கு அந்த 3 அடி மண்ணை வந்து தாரை வார்த்து கொடுக்கிறார். அதனுடைய பலனாக 12 மகாஜனங்கள்ல பலி சக்கரவர்த்தி ஒரு அசுரகுலத்திலிருந்து வந்தாலுமே கூட அவர் வந்து பகவான் வந்து அந்த உயர்ந்த இடத்த வச்சிருக்கார். 3வது அடி எங்க வைக்கணும்னு கேட்கும்போது ஆத்ம தியாகம் முழுவதுமாக பகவான் கிட்ட வந்து அவர் சரணாகதி பண்றார். இப்போ என்கிட்ட இருக்கிற செல்வத்தை நான் கொடுக்குறேன் அப்படின்னா, அவர் நிக்கிறதே பூமி தான், அந்த பூலோகத்தை அளந்துட்டார் கீழே மேல. 3வது அடி எங்க வைக்கணும்னா அவர் தன்னுடைய தலையை காட்டுறார். ஏன்னா அந்த செல்வத்தை காட்டிலும் செல்வத்தை கொண்டவன் கொஞ்சம் பெரியவன் அல்லவா, அதனால அவர் என்ன பண்றார், வேற எதுவுமே இல்லையே, நான் மட்டும்தான் இருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு என்னையே ஆட்கொண்ட மாதிரி அவர் என்ன பண்றார், பகவான் இடத்துல காட்டுறார். அதனுடைய பலன் அந்த கீழுலகங்கள் போனாலும் அந்த லோகத்துல சொர்க்க லோகத்துல என்ன கிடைக்குமோ அதை விட 100 மடங்கான
செயல்கள் அவருக்கு கிடைக்கிறது. எல்லா விஷயங்களுமே அங்க கிடைக்குது. அது பார்த்தா கீழ் உலகம் மாதிரியே இல்ல. கீழ் உலகங்கள் எல்லாமே நரகலோகங்கள். அங்க எல்லாமே வந்து ரொம்ப கஷ்டமான விஷயங்கள். ஆனா இங்க பார்த்தா இவர் இருக்கக்கூடிய லோகம் வந்து ரொம்ப டிஃப்ரெண்டா இருக்கு. இது நீங்க படிப்பீங்க ஸ்ரீமத் பாகவதத்துல. அப்ப ஏன் அப்படின்னாக்கா பகவானுடைய பக்தன் அந்த இடத்துல இருக்கிறதுனால, பகவான் அங்க இருக்கிறதுனால, ஏன்னா என்னோட உயிர் எல்லாமே போனாலும் பரவாயில்ல, அவருக்கு அவருடைய குரு வந்து எச்சரித்தும் கூட அவர் என்ன பண்றார், பகவானுக்கு முழுமையாக தன்னை அர்ப்பணிக்கின்றார். அந்த பக்தியை பாராட்டி 12 மகாஜனங்கள்ல ஒருத்தரா வச்சது மட்டுமல்லாம அவருக்கு அந்த ஆஹ் அந்த லோகத்தை கீழே இருக்கக்கூடிய லோகத்தை கொடுத்து அதுக்கு வாயுக்காப்பாளனாக அவர் வந்து அங்க போய் நிற்கிற பகவான். என்ன ஒரு உயர்ந்த தன்மை பகவானோடது அப்படின்றத நம்ம இங்க பார்க்கலாம் இல்லையா? சோ இங்க கர்மிகள் தன்னுடைய எதிர்கால தலைமுறைக்கும் இன்னும் அதிக அளவு பணத்தை சேமிக்கிறதுக்காக கடுமையாக உழைக்கிறாங்க. நம்மளுடைய எல்லா விஷயங்களுமே வந்து ரெகுலரைஸ் ஆகணும். 8 மணி நேரம் வேலைன்னா 8 மணி நேரம் வேலை. அதை திருப்பி நம்ம வீட்டுக்கு தூக்கிட்டு வந்து வேண்டாம். கொஞ்சம் கொஞ்சமா நம்ம வந்து அதெல்லாம் குறைக்க பார்க்கணும். இப்பதான் இது நாள் வரைக்கும் நமக்கு இந்த ஞானம் இல்லை. இப்ப கிடைச்சிச்சா ஓகே, கொஞ்சம் கொஞ்சமா என்னுடைய சாண்டிங்கை நான் வந்து இன்க்ரீஸ் பண்ணணும். 2 மணி நேரம் இதற்கு வந்து செப்பரேட்டா ஒதுக்கி நான் வந்து சாண்டிங்கை வந்து இன்க்ரீஸ் பண்ணணும். 16 மாலைகள் பண்ணணும். நீங்க எல்லாம் இப்ப L3 வந்துட்டீங்க. L3 முடிக்கும் போது நீங்க எத்தனை பேர் இருக்கீங்க? உங்க குரூப்ல 11 பேர் இருக்கீங்க. அன்னைக்கு பார்க்கும்போது 18 பேர் 21 பேர் இருந்தீங்க ஒரு நாள். மேபி 2 குரூப்பும் சேர்ந்தா என்னன்னு தெரியல. சோ அத்தனை பேரும் அப்படியே பக்தி சாஸ்திரி போகணும். சோ நம்ம வந்து ஜஸ்ட் இந்த பௌதிகமாக நம்ம படிக்கிறோம் இல்லையா, அந்த மாதிரி இல்லாம ஒரு டிரான்ஸ்ஃபர்மேஷன் வேணும். நம்ம ஒரு லெவல் முடிச்சு அடுத்த லெவல் போனா நம்மளுடைய அந்த பிஹேவியர்ல சேஞ்சஸ் இருக்கணும், நம்மளுடைய கேரக்டர்ல சேஞ்சஸ் இருக்கணும். நமக்கே தெரியும் எப்படி பசிச்சதுன்னா நம்ம சாப்பிட்ட உடனே நமக்கு ஃபீல் ஆகுது இல்லையா, ஓகே எனக்கு வந்து பசி ஆறிட்டேன் அப்படின்னு. அது போல ஆன்மீகத்துல முன்னேறும் போது நமக்கு தெரியும், ஓகே நான் கொஞ்சம் இம்ப்ரூவைஸ் ஆயிட்டு இருக்கேன். நம்ம விட நம்மளை பத்தி கரெக்டா அனலைஸ் பண்ண மத்த யாராலையும் முடியாது. என்னோட சாண்டிங் இம்ப்ரூவ் ஆயிருக்கு. அட்லீஸ்ட் ஒன்ஸ் இன் அ மந்தோ ஒன்ஸ் இன் அ வீக்கோ நான் டெம்பிள் போறேன். சாஸ்திரங்களை படிக்க ஆரம்பிச்சாச்சு, புத்தகங்கள் வாங்க ஆரம்பிச்சாச்சு, முடிஞ்ச அளவுக்கு பக்தர்களோட சங்கத்துல இருக்க ஆரம்பிச்சேன், பிரசாதம் எடுக்க ஆரம்பிச்சாச்சு, கொஞ்சம் கொஞ்சமா மந்திரங்கள் படிக்க ஆரம்பிச்சிருக்கு. அந்த மாதிரி உங்களுக்கே வந்து அந்த இது தெரியும். சேவைகள் எப்ப நமக்கு கிடைக்குதோ அந்த சேவைகள் வந்து ரொம்ப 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 முக்கியம். எவ்வளவுக்கு எவ்வளவு பகவானுடைய கருணையினால்தான் நமக்கு சேவை கிடைக்கும். அப்ப அந்த சேவை அதுக்கேத்த மாதிரி நமக்கும் மனோபாவம் வேணும். அப்ப சேவையில நம்ம ஈடுபடும் போது பௌதிகமான விஷயத்துல இருந்து நாம விலகி இருக்கோம். அதே காலகட்டத்துல நம்ம வேற விஷயங்களும் பண்ணலாம் இல்லையா? ஆனா அவருடைய கருணையினால போதும். இந்த பிறப்பிலேயே நம்ம என்ன பண்ணணும், பகவான் எடுத்து போக முடியும். எப்படி? குரு கிருஷ்ண கருணையினால, கிருப்பைனால. சோ நம்ம அந்த இதை கெட்டியமா புடிச்சிட்டு மேன்மேலும் முன்னேறணும். இதெல்லாம் சொல்லித்தரதான் இந்த பக்தி ரசாமிர்த சித்து அப்படின்றத பாக்குறோம். சோ இந்த கடுமையான உழைப்பு தேவையில்லை. 8 மணி நேரம் வேலை, 8 மணி நேரம் நம்ம உடல் சார்ந்த செயல்களை செய்யணும், 8 மணி நேரம் பக்தியில முடியறதுக்கு உண்டான விஷயங்களை நாம பண்ணணும் அப்படின்றத பார்க்கணும். பிரபுபாதர் வந்து பாத்தீங்கன்னா 2 மணி நேரம் தான் தூங்குவாராம். என்னுடைய இது எப்ப முடியும்னு தெரியாது, அதுக்கு முன்னாடி என்னுடைய ஆன்மீக குரு என்னென்ன கொடுத்தாரோ அதெல்லாம் நான் பண்ணி முடிக்கணும், டிரான்ஸ்லேஷன் பண்ணணும். அவர் இல்லைன்னா யோசிச்சு பாருங்க, நமக்கு வந்து இந்த ஸ்ரீமத் பாகவதமோ இல்ல மற்ற இதெல்லாம் நமக்கு எப்படி கிடைச்சிருக்க முடியும் அவருடைய கருணை. அதனால உறக்கத்தை குறைச்சிட்டு என்ன பண்ணுவாரா, மேக்சிமம் டிரான்ஸ்லேஷன் பண்றது, அதை வந்து டைப் பண்றது, எடிட்டிங் பண்றது, எவ்வளவு என்னால முடியுமோ. எப்ப வந்து நம்ம வந்து துக்காலயம் அசாஸ்வதம், இந்த பூலோகம் எப்ப நம்ம மரணம் வரும்னே தெரியாது, அதுக்குள்ள நம்மளுடைய இந்த கடமையை முடிக்கணும்னு அவர் அவ்வளவு ஒரு உத்வேகமாக இருந்தார் அப்படின்றத நம்ம பார்க்கலாம். ஆனா இந்த கர்ம மீதிகள் தங்களது மகன்களுக்கும் பேரன்களுக்கும் மேன்மேலும் பணம் திரட்டுவதிலேயே அவங்க அக்கறை கொண்டுள்ளார்கள். அவங்க எல்லாம் யாரு? மூடர்கள் அப்படின்னு சொல்றார். அடுத்த பிறவியில் தங்களுடைய நிலை என்னவாக இருக்கும் என்பதை கூட அறியாத நிலையில இருக்காங்க. அந்த ஞானமே இல்லை அப்படின்னா நம்ம மூடர்கள். இந்த கருத்தை விளக்கக்கூடிய பல சம்பவங்கள் இருக்கு. ஒரு முறை ஒரு கதை சொல்றாரு இங்க பிரபுபாதர். ஒரு கர்மி என்ன பண்றார், தன்னுடைய மகன்களுக்கும் பேரன்களுக்கும் ரொம்ப செல்வத்தை சேமித்து வச்சார். ஆனா அவருடைய கர்மத்திற்கு ஏற்ப அடுத்த பிறவில செருப்பு தைக்கக்கூடிய ஒரு தொழிலாளியா இருக்கார். அந்த அந்த இந்த வீடானது அவருடைய முற்பிறவியில் தன்னுடைய குழந்தைகளுக்காக கட்டியிருந்த கட்டிடத்திற்கு அருகே அமர்ந்தது. ஏற்கனவே முந்தைய பிறவில அவங்க வீட்டுக்கு பக்கத்துல இருந்த ஒரு வீட்டுல இவர் குழந்தையா பிறக்கிறார். அந்த செருப்பு தைப்பவன் தனது முற்பிறவின் வீட்டுக்கு சென்ற போது, முன்னாடி இருந்த அந்த வீட்டுக்கு போறாரு, ஏன்னா அவருக்கு தான் ஞாபகம் இருக்கு. அப்போ அவங்களுடைய பேரன்களும் மகன்களும் அவரை என்ன பண்றாங்க, அதே செருப்பாலேயே அடிச்சு அனுப்பிச்சுறாங்க. அப்போ கர்மிகளும் ஞானிகளும் கிருஷ்ண உணர்வில் ஆர்வம் கொள்ளாதவரை
பயனற்ற செயல்களிலேயே தங்களுடைய வாழ்வை தொடர்ந்து விரயம் செய்கின்றார்கள். இப்ப நம்மளுடைய நிதர்சனமா நம்மளை சுத்தியும் பாக்குறோம். கண்டிப்பா நமக்கு அடுத்த பிறவின்றது ஒண்ணு இருக்கு. அந்த பிறவின்றது அந்த மரணிக்கும் தருவாயில நம்ம என்ன நினைவுகளோட போறோமோ அதை சார்ந்தது. அப்போ மரணிக்கும் தருவாயில் என்னுடைய நினைவு தூய்மை அடையணும் அப்படின்னாக்கா நான் என்ன பிராக்டிஸ் பண்றணும், இப்ப என்ன பயிற்சி செய்யறணும், அதுதான் என்னுடைய மரணிக்கும் தருவாயில இருக்கும். அப்ப அதுக்கு நம்ம என்ன பண்ணணும், முழுவதுமாக கிருஷ்ண உணர்வை பயிற்சி செய்ய வேண்டும் அப்படின்றத நம்ம பார்க்கணும். அதுக்குதான் பிரபுபாதர் முதல்ல நமக்கு சொல்லி இருக்கிறது பகவானுடைய திருநாம உச்சாடனம். ஹரே கிருஷ்ணா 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 ஹரே ஹரே, ஹரே ராம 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 ஹரே ஹரே. சோ பகவானுடைய நாம உச்சாடனம். சோ இங்க எப்ப வேணாலும் மரணம் நமக்கு வரலாம். அப்ப பகவானுடைய நாம உச்சாடனத்திலே இருந்தோம் அப்படின்னாக்கா யமதூதர்களுக்கு பதிலாக விஷ்ணு தூதர்கள் நம்மை அழைத்து செல்வார்கள். இந்த பிறப்பு இறப்பு சுழற்சிக்கு ஒரு முடிவு வரும். எப்பவும் நம்ம ஏதாவது ஒரு லீலைய ஸ்மரணம் பண்ணிட்டே இருக்கணும். நம்ம பாத்தீங்கன்னா பீஷ்மாச்சாரியார் பகவானை பார்த்த சாரதியாக பார்க்கணும்னு நினைச்சார். பார்த்த சாரதி, பார்த்த அர்ஜுனனுடைய தேரோட்டியாக பகவான, ஏன்னா அந்த போர் வீரனாக பார்க்கணும், யுத்த வைராக்கியம், அந்த போர் வீரனா பார்க்கணும்ன்றது அவருடைய ஆசை. சோ எப்பவும் அந்த பாவத்திலே இருந்ததுனால அந்த மகாபாரத போர்க்களத்துல நாளைக்கு காலையில 5:30 மணிக்கு அந்த ஸ்லோகம் தான், முடிஞ்சா நீங்க ஜாயின் பண்ணுங்க, ஒரு 15 மினிட்ஸ் கிளாஸ். சோ அவர் மரணிக்கும் தருவாயிலும் நல்ல கண்களை அகழ்ந்து விரித்து கொண்டு பகவானை பார்த்துட்டே அந்த ரூபத்திலேயே அவர் மரணிக்கிறாராம். அப்போ வைகுண்ட லோகத்துல ஒரு லீலை நடக்குது. எப்படி இந்த தாமரை இதழ் நிறைய இருக்கோ அது போல ஒரு லீலை நடக்கக்கூடிய இடங்கள் இருக்கு. அதுல பகவானுடைய இந்த பார்த்தசாரதி ரூபம் எங்க இருக்கோ அந்த வைகுண்ட லோகத்துக்கு பீஷ்மாச்சாரியர் போறார் அப்படின்னு நம்ம பாக்குறோம். அப்ப மரணிக்கும் தருவாயில் நாம என்ன நினைவுகளோட இருக்கோமோ, பகவானுடைய ஸ்மரணத்தை நம்ம நினைச்சுட்டே இருக்கோம், அவருடைய லீலையை நம்ம நினைச்சுட்டே இருக்கோம் அப்படின்னாக்கா மரணம் எப்ப வரும்னே தெரியாது. அப்ப நாம என்ன பண்ணலாம், அந்த லோகத்துக்கு போகலாம். சோ தட் இங்க இருக்கக்கூடிய இந்த பிறப்பு இறப்பு சுழற்சி, துக்காலயம், அசாஸ்வதம் இதெல்லாம் விட்டுட்டு நம்மளுடைய நித்தியமான ரூபம் என்ன, நம்மளுடைய இயல்பு என்ன, நம்மளுடைய இயற்கை என்ன, பகவானுக்கு திருத்தொண்டு செய்து கிடப்பதே அதுல நமக்கு அவ்வளவு ஒரு சந்தோஷம். இப்ப நம்ம வீட்டுல கூட குழந்தைங்களுக்கு நம்ம ஏதாவது பிடிச்ச மாதிரி எதனா பண்ணி கொடுத்துட்டா அந்த குழந்தைங்களோட அன்பு, அதுல இருக்கக்கூடிய ஒரு சாட்டிஸ்பேக்ஷன் நமக்கு ஏதாவது இருக்கா? நம்ம அவங்களுக்காக தான் சேவை பண்றோம், ஆனா அதுல அதை தாண்டி நமக்கு வேற ஏதாவது இருக்கானா? இல்ல. அதே மாதிரி நம்மளுடைய இயல்பே என்ன அப்படின்னாக்கா பகவானுக்கு திருத்தொண்டு செய்து கிடப்பது. ஏன்னா அவர் பக்தர்கள் எப்படி ஆனந்தப்படுறாங்கன்னு பார்த்து அவர் ஆனந்தம் அடைகின்றாராம். இன்னைக்கு நாங்க ஸ்லோகம் படிச்சது அதுதான் 9வது ஸ்கந்தத்துல. பகவான் எப்படி ஆனந்தப்படுறாருன்னு பார்த்து பக்தர்கள் ஆனந்தம் அடைறாங்க. இப்படி மாறி மாறி அவங்களுடைய ஆனந்தத்தை பரிமாறிக் கொள்கின்றார்கள். இந்த உன்னதமான லீலையெல்லாம் எங்க நடக்குது அப்படின்னாக்கா இந்த வைகுண்ட லோகத்துல. ஆனா அதே இந்த பிராகிருத லோகம், இந்த லோகத்துல நம்ம என்ன பண்றோம், ஈவன் பக்தியில இருந்தா கூட ஒருத்தர் கொஞ்சம் முன்னேறினா கூட நம்ம என்ன பண்றோம், அதை பார்த்து ரொம்ப சந்தோஷப்படுறோமா, பொறாமை குணம் அதிகமாயிடுது. இவங்க மட்டும் எப்படி இவ்வளவு சேவை பண்றாங்க, இவங்களால மட்டும் எப்படி இது பண்ண முடிஞ்சது, இதை பண்ணலாமா, அதை பண்ணக்கூடாதா? ஏன் அப்படின்னாக்கா இந்த ஜடலோகத்துல நம்ம இருக்கிறதுனால அதனுடைய தாக்கம், இந்த சத்துவகுணம், ரஜோகுணம், தமோகுணத்தோட தாக்கம் நம்மள இந்த மாதிரி பக்தி பிராக்டிஸ் பண்ணா கூட வீழ்ச்சி அடைகிறதுக்கு நிறைய காரணங்கள் இருக்கு. ஆனா பகவானுடைய லோகத்துல அப்படி இல்லை. சோ அதனால நம்மளுடைய உண்மையான லோகம் எது அப்படின்னாக்கா வைகுண்ட லோகம், பகவானுக்கு போய் திருத்தொண்டு செய்வதுதான் நம்மளுடைய நோக்கமாக இருக்கும். சோ இங்க அவர் அவ்வளவு சேமிச்சு வச்சாரு, கஷ்டப்பட்டு பேரன் பிள்ளைகள் மகன்களுக்கெல்லாம் சேர்த்து. ஆனா இப்ப என்ன ஆச்சு, அவங்க அதே செருப்பாலேயே அவங்களை அடிச்சு அமைச்சிடுறாங்க. அதனால தேவையற்ற விஷயங்கள்ல ஆர்வம் காட்டக்கூடாது. பிரயோஜனவாதிகள் வாதிப்பதை போல உடனடி நன்மைக்காக சாஸ்திர சில விதிகளில் சிலவற்றை ஏற்றுக்கொள்வது நியம ஆக்ரக, நியமங்களை ஃபாலோ பண்றது. சாஸ்திரங்களை சொல்லப்பட்டிருக்கு, இந்த யஜ்ஞம் செய்தா இந்த தேவதையை திருப்திப்படுத்தலாம், அதனால இந்த பலன் கிடைக்கும். அப்போ நான் அந்த பலனை எதிர்பார்த்து அந்த யஜ்ஞங்களை செய்யறேன், ஆனா சாஸ்திரத்துல சொல்லப்பட்டது போலவே செய்யறேன். அப்ப சாஸ்திரத்தை எனக்கு ஏதுவாக ஒரு டூலாக பயன்படுத்திக் கொள்கின்றேன், ஒரு கருவியாக நான் பயன்படுத்திக் கொள்கின்றேன். இது நியம ஆக்ரக அப்படின்னு சொல்லப்பட்டது. ஆன்மீக முன்னேற்றத்திற்கு உரிமையான சாஸ்திர விதிகளை அலட்சியம் செய்யுது. அதே சமயத்துல எதெல்லாம் என்னுடைய முன்னேற்றத்துக்கு தேவைப்படுதோ அதையெல்லாம் நாம் அலட்சியம் செய்வது. நம்மளுடைய 10 குற்றங்கள் நம்ம பாக்குறோம் இல்லையா, அதை அலட்சியம் பண்ணுவது. நமக்கு 4 ஒழுக்க விதிமுறைகளை பிரபுபாதர் கொடுத்திருக்கார், அதை அலட்சியம் செய்யறது. எதெல்லாம் செய்யணும்னு சொல்லியிருக்கார்,
மங்களார்த்தி அட்டன் பண்றது, பிரசாதம் எடுத்துக்கொள்வது, காலையில வந்து நம்மளுடைய ஜபம் செய்வது. சோ அந்த அலட்சியங்களை அந்த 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 நியமங்களை அலட்சியம் செய்யறது, இது எல்லாமே வந்து நியம ஆக்ரஹ அப்படின்னு சொல்லப்படுது. சோ இங்க ஏற்றுக்கொள்ள ஆவலுடன் இருத்தல் என்று பொருள்படும். எது? ஆக்ரஹ. சோ ஆக்ரஹ, அக்ரஹ அப்படின்றது ஏற்க மறுத்தல். ஆக்ரஹ ரொம்ப ஆக்ரமா இருக்கும், ரொம்ப ஆர்வத்தோட இருக்கும். அக்ரஹன்றது ஏற்க மறுத்தல். இந்த ரெண்டு சொற்களிலும் ஏதேனும் ஒன்றை நியம என்னும் சொல்லுடன் சேர்ப்பதால் நியமாக்ரஹ, நியமக்ரஹ அப்படின்னு ரெண்டு அர்த்தங்கள் வருது. அர்த்தங்கள் சொற்களின் குறிப்பிட்ட சேர்க்கைக்கு ஏற்றவாறு புரிந்து கொள்ளப்படுகின்றது. நியமங்களை ஏற்றுக்கொள்வது, நியமாக்ரஹ, ஆக்ரஹ ஆர்வத்தோட இருக்குது. சாஸ்திரத்துல சொல்லப்பட்டதுதான் நான் ஃபாலோ பண்றேன், ஆனா என்னுடைய சுய இன்பத்திற்காக நான் அந்த விஷயங்களை எடுத்துக்கிறது. நியம அக்ரஹ அப்படின்னாக்கா நான் வந்து ஏற்க மறுக்கிறது. நீ எதெல்லாம் செஞ்சா முன்னேறுவியோ அதெல்லாம் அலட்சியம் பண்றது. சோ இந்த மாதிரி ரெண்டு விஷயத்துல அதை புரிஞ்சுக்கலாம் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கீங்க. கிருஷ்ண உணர்வில் ஆர்வம் உள்ளவர்கள் பொருளாதார முன்னேற்றத்திற்காக நியமங்களை ஏற்றுக்கொள்வதில் ஆர்வம் செலுத்தக்கூடாது. யாரெல்லாம் உண்மையாலுமே வந்து கிருஷ்ண உணர்வுல இருக்கு அப்படின்னா வெறும் பொருள் சேர்ப்பதுல அவங்க வந்து ரொம்ப ஆர்வம் காட்டக்கூடாது. அதே சமயத்துல நமக்கு விதிக்கப்பட்ட கடமைகளை செய்யணும். நம்மளுடைய குடும்பத்துல என்ன நிலையில இருக்கமோ அந்த நிலையில இருந்து விதிக்கப்பட்ட கடமைகளை செய்யணும். ஒரு தாயாகவோ தந்தையாகவோ குழந்தைங்களுக்கு உண்டான அவங்களை எல்லாம் நல்லா செட்டில் பண்ணிட்டோம், அவங்களுக்கு எல்லாம் திருமணம் ஆயிடுத்து, குழந்தைங்கள யாரும் என்ன டிபெண்ட் பண்ணி இல்லை அப்படின்னா முழுவதுமாக நம்ம கிருஷ்ண உணர்வுக்கு வந்துடலாம். இல்ல அவங்களுக்கு சொத்து சேர்க்கறது, அவங்களுடைய பிள்ளைகளுக்கு சொத்து சேர்க்கறது, இப்படியே சேர்த்துட்டே உட்கார்ந்துருந்தோம் அப்படின்னாக்கா நம்ம வந்து எப்ப வெளியில போறது இல்லையா? நீங்க ஃபிளைட்ல போகும்போது கூட அவங்க வந்து எக்ஸ்பிளைன் பண்ணுவாங்களே, அந்த இது எடுக்கிறதுக்கு முன்னாடி, ஃபிளைட் டேக் ஆஃப் பண்றதுக்கு முன்னாடி சொல்லுவாங்க அந்த இந்த என்னது சேஃப்டி டிப்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு. அப்போ வந்து ஆக்சிஜன் கம்மியா இருந்தது அப்படின்னாக்கா நீங்க குழந்தையோட போனாலுமே கூட முதல்ல என்ன பண்ணணும், முதல்ல உங்களை நீங்க சேஃப்கார்ட் பண்ணிக்கணும். அப்புறம் நீங்க குழந்தைங்களுக்கு மத்தவங்களுக்கு நீங்க சேஃப்கார்ட் பண்ணலாம். ஃபர்ஸ்ட் நீங்க வந்து சேஃப்கார்ட் பண்ணாதானே நீங்க உயிரோட இருக்க முடியும், மத்தவங்களை காப்பாற்ற முடியும். அதனால நம்ம முதல்ல இந்த பௌதீக லோகத்துல இருந்து எப்படி விடுபடுறது? என்னுடைய கடமையை பண்ணிட்டேன்னா குழந்தைங்களுக்கு கல்யாணம் ஆயிடுச்சு, அவங்களுக்கு என்னால முடிஞ்சதெல்லாம் பண்ணியாச்சு. அப்போ எனக்கு திருப்பி திருப்பி எதுக்கு நான் சேர்த்து வைக்கணும்னு நினைச்சா அது நான் என்ன எங்க கொண்டு போக போகுது இல்லையா? சோ அதனால என்ன தேவையோ அதை மட்டும் வைத்துக் கொள்வது வந்து உத்தமமானது. சோ இங்க யாரு உண்மையாலுமே கிருஷ்ண உணர்வுல முன்னேறணும்னு நினைக்கிறாங்களோ அவங்க வெறும் பௌதீக பொருளாதார முன்னேற்றத்திற்காக ரொம்ப ஆர்வத்தோட இருக்க மாட்டாங்க அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. கிருஷ்ண உணர்வில் முன்னேறுவதற்காக சாஸ்திர நியமங்களை அல்லது விதிகளை மிகவும் நம்பிக்கையோட ஏற்க வேண்டும். அதை கண்டிப்பா ஸ்ரத்தையோட ஏற்றுக்கொள்ள வேண்டும். முறையற்ற பாலுறவு, சூதாட்டம், மாமிசம் உண்ணுதல், போதைப் பொருட்கள், மது, மாது, சூது, புலால் உண்பது, இது எல்லாம் தவிர்க்க வேண்டும். இந்த கட்டுப்பாட்டு விதிகளை அவங்க உறுதியாக ஃபாலோ பண்ணணும். வைஷ்ணவர்களை நிந்திப்பவர்களான மாயாவாதிகளின் உறவை ஒருவன் தவிர்க்க வேண்டும். சைத்தன்ய மகாபிரபு வந்து சொல்லியிருக்காரு, இந்த வைஷ்ணவ அபராதம், பக்தர்களை தூஷிக்கிறது எப்படி அப்படின்னாக்கா ஒரு அழகான பூந்தோட்டம் இருக்கிறதுல ஒரு மத யானை உள்ள போயிடுச்சுன்னா என்ன ஆகும்? அதுக்கு தெரியாது அது என்ன பண்ணுதுன்னு, நாசம் பண்ணிட்டு வெளியில வந்துரும் இல்லையா? சோ நம்ம எவ்வளவுதான் பக்தியில மேன்மேலும் இருந்தாலும் நாம வந்து பக்தர்களை நிந்திச்சோம் அப்படின்னா, அறிந்தோ அறியாமலோ நிந்திச்சோம்னா அதனுடைய விளைவு வேகமா கீழே விழுந்துரும். அதனால நாம வந்து பக்தர்கள் கிட்ட ரொம்ப கவனமாக இருக்க வேண்டும். ஒரு முறையேனும் பகவானுடைய நாமத்தை சொன்னா அவங்க பக்தர்கள். உத்தம பக்தர்கள் எப்பொழுதும் பகவானே நினைச்சுட்டே இருக்கவங்க. அதுலயும் நம்ம 3 விதமான பக்தர்கள் எல்லாம் படிப்போம். சோ அதனால நம்ம கேர்ஃபுல்லா இங்க வந்து அவங்கள ஹேண்டில் பண்ணணும். பௌதீக இன்பத்தில் அக்கறை கொண்டவர்களான புக்தி காமிகள், புக்தி நாட் புத்தி, இங்க புக்தி காமிகள் யாரு? பௌதீக இன்பத்துல ஆர்வம் கொண்டவர்கள். அருவ பிரம்மத்துல 2.5 கலக்கணும்னு நினைக்கக்கூடிய முக்தி காமிகள். நம்ம அங்க வந்து டிஃப்ரெண்ட் கைண்ட்ஸ் ஆஃப் பீப்புளை நம்ம பாக்குறோம். அஷ்டாங்க யோக பயிற்சியில ஆர்வம் கொண்ட சித்தி காமிகள் ஆகியோர் அத்தியாகாரிகள் என்று வகைப்படுத்தப்படுகின்றனர். இவங்களுடைய சங்கம் கொள்வது விரும்பத்தக்கதல்ல. கூடுமான வரையில உங்ககிட்ட சங்கம் அப்படின்னாக்கா நம்ம பேசும்போது என்ன இது அப்படி இருந்தா நல்லது. அதை விட ரொம்ப உறவு பாராட்டணும் அப்படின்னாக்கா அது நம்மள வீழ்ச்சியில கொண்டு போகும். சோ 3 விதமான மக்கள் இங்க சொல்லியிருக்காங்க. அவங்க எல்லாம் அத்தியாகாரிகள். சோ இந்த அத்தியாகாரிகள், அத்தியாகாரம் என்ன அப்படின்னாக்கா
புக்தி பொருளாதார இன்பத்துல ரொம்ப ஆர்வமாக இருக்கிறவங்க புக்தி காமிகள். நாட் புத்தி, புக்தி. அடுத்தது வந்து பகவானுக்கு ரூபம் கிடையாது, அந்த அந்த பிரம்ம ஜோதியில ஐக்கியமாயிரணும், முக்தி என்னுடைய நோக்கம் அப்படின்னு இருக்காங்க இல்லையா, அவங்க வந்து பாத்தீங்கன்னா முக்தி காமிகள். அது இல்லாம அந்த அஷ்டமா சித்திகள் அதெல்லாம் ஃபாலோ பண்றாங்க இல்லையா, தியானம் எல்லாம் செய்து, அவங்க சித்தி காமிகள். இவங்க எல்லாமே அத்தியாகாரிகள். யார் அப்ப உயர்ந்தவங்க அப்படின்னா, எதையுமே எதிர்பார்க்காம அனன்ய பக்தி, தூய கலப்படமற்ற பக்தி செய்யக்கூடிய அந்த தூய பக்தர்களுடைய சங்கம் வேணும் அப்படின்றத நம்ம பார்க்கணும். இந்த அஷ்டாங்க யோகத்தில் பக்குவம் அடைகிறது, பிரம்மன்ல இரண்டரை கலக்கிறது, விரும்பிய பௌதீக பொருட்களை அடைதல், இவங்க பேரை தான் பார்த்தோம். புக்தி காமிகள், சித்தி காமிகள், முக்தி காமிகள் ஆகியவற்றின் மூலமாக மனதை விரிவுபடுத்துவதற்கான ஆசைகள் அனைத்தும் பேராசையின் பிரிவில் அடங்குகின்றன. லௌல்யம் அப்படின்னு பார்க்கணும். இத்தகைய ஜட லாபங்களையோ பெயரளவு ஆன்மீக முன்னேற்றத்தையோ அடைவதற்குரிய எல்லா முயற்சிகளும் கிருஷ்ண உணர்வு பாதையோட தடைகள். இதெல்லாம் வந்து நம்மள வந்து ஆன்மீக பாதையோட தடைக்கற்கள் அப்படின்னு பார்க்கணும். சோ இந்த ஜடலா ரொம்ப இது பௌதீகமான லாபத்தை எதிர்பார்க்கறது, அல்லது தான் தோன்றித்தனமான ஒரு பிலாசபி வச்சுக்கிறது, பகவானுக்கு ரூபம் இல்ல, அவருக்கு வந்து நான் வந்து முக்தி அவரோட இரண்டரை கலந்துரணும் அப்படின்னு நினைக்கிறது, அல்லது இந்த சித்திகள் மேல ரொம்ப ஆர்வமாக யோக பயிற்சி எல்லாம் பண்ணி தண்ணி மேல நடக்கிறது, சின்னதா மாறுறது, பெருசா மாறுறது, கூடு விட்டு கூடு பாயிறது, இந்த மாதிரியான சித்தி காமிகள். இது இவங்க எல்லாமே வந்து ஆன்மீக வளர்ச்சிக்கு, கிருஷ்ண உணர்வுல முன்னேறதுக்கு தடை கற்கள் அப்படின்னு பார்க்கணும். அத்தியாகார தொடர்பான ஸ்ரீல ரூப கோஸ்வாமியின் ஆலோசனையை தவிர்த்ததாலேயே முதலாளித்துவத்திற்கும் பொது உடைமைவாதத்திற்கும் இடையில் நவீன ஆயுத போர் நடந்தது. சோ நவீன கால முதலாளிகள் தேவைக்கு அதிகமாக செல்வத்தை திரட்டுகின்றார்கள். அததான் நம்ம பாக்குறோமே. அவர்களோட செல்வ செழிப்பில் பொறாமை கொண்ட பொது உடைமைவாதிகள், கம்யூனிஸ்ட், எல்லா செல்வத்தையும் சொத்தையும் தேசியமயமாக்கணும்னு விரும்புறாங்க. துரதிருஷ்டவசமாக செல்வத்தையும் அதன் விநியோக பிரச்சனையும் எப்படி தீர்ப்பது என்பது பௌதீக பொது உடைமைவாதிகளுக்கு தெரியவில்லை. இதன் காரணமாக முதலாளிகளின் செல்வம் பொது உடைமைவாதிகளின் கைக்கு வரும்போது எந்த தீர்வும் விளைவதில்லை. அப்படியே அவங்களுடைய செல்வம் வந்தாலும் இந்த கம்யூனிஸ்டால இதை என்ன பண்ணணும் அடுத்த நிலைன்றது புரிய மாட்டேங்குது. சோ இந்த இரு தத்துவங்களுக்கும் எதிரான கிருஷ்ண உணர்வு கொள்கை அனைத்து செல்வமும் கிருஷ்ணருக்கு சொந்தமானதாகும் என்று குறிப்பிட, ஈஷாவாஸ்யம் இத்தம் சர்வம், அனைத்துமே கொடுக்கப்பட்ட அனைத்துமே வந்து பகவானுக்கு சொந்தமானது. எனக்கு சொந்தமானதோ அல்லது மக்களுக்கு சொந்தமானதோன்றதை விட இது அனைத்துமே பகவானுக்கு சொந்தமானது. அதை அவரை திருப்திப்படுத்துறதுக்கு உபயோகப்படுத்தணும். இவ்வாறாக எல்லா செல்வமும் கிருஷ்ணரின் ஆட்சி முறையின் கீழ் வந்தால் அல்லாது மனித சமுதாயத்தின் பொருளாதார பிரச்சனைக்கு தீர்வு என்பது கிடையாது. செல்வத்தை பொது உடைமைவாதிகள் அல்லது முதலாளிகளின் கைகளில் ஒப்படைப்பதால் எந்த பிரச்சனையும் தீர்க்க இயலாது. வீதியில் கிடக்கும் 100 ரூபாய், இப்போ ஒரு 100 ரூபாய் வீதியில இருந்துச்சு அப்படின்னா தனது சட்டை பைக்குள் வைக்கணும்னு நினைக்கிறவங்க வந்து நேர்மையானவர்கள் கிடையாது. அவங்கதான் இந்த முதலாளிகள். மற்றொருவன் அந்த பணத்தை கண்டும் காணாமல் போறாங்க அப்படின்னாக்க அதனால எதுனா பலனா அதுவும் கிடையாது. அங்கேயே விட்டு இது எனக்கு சொந்தம் இல்ல, யாரோ ஒருத்தவங்க அதை தொட்டு எனக்கு ஏன் கர்மம் வேண்டாம் அப்படின்னு விட்டுட்டு போனா அதுவும் வந்து தவறான ஒரு செயல். அப்ப நம்ம என்ன பண்ணணும், இவங்க இந்த 2வது மனுஷன் இருக்காங்களே, அவங்க சுய நோக்கங்களுக்காக பணத்தை திருடலைன்னாலும் அதை சரியான உபயோகப்படுத்தாம தவறதுனால அதுவும் தவறான ஒண்ணு. அந்த 3வது மனுஷன் என்ன பண்றான் அப்படின்னா, அதை தொலைத்து விட்டவனிடம் ஒப்படைக்க கூடும். அதை கண்டுபிடிச்சு யாரு தொலைச்சாங்களோ அவங்க கிட்ட ஒப்படைக்கிறாங்க. இவன் தன்னுடைய உபயோகத்திற்காக பணத்தை திருடவும் இல்லை, வீதியிலே இருக்கணும்னு விட்டுட்டும் போகல, அதை உதாசீனமும் படுத்தல. அதை எடுத்து தொலைத்தவன் கையில் ஒப்படைப்பது மூலமாக இவன் நேர்மையும் விவேகமும் கொண்டவனாக இருக்கின்றான். சோ நாம பார்க்கக்கூடிய அனைத்துமே பகவானுடைய சொத்து. அத பகவானுடைய பக்தி தொண்டுக்கு ஈடுபடுத்தணும். யாரெல்லாம் நம்ம சுத்தி இருக்காங்களோ அவங்களுக்கும் கிருஷ்ண பக்தியை உணர்த்தணும். சோ தட் இந்த பௌதீகமான தன் சுய இன்பத்திற்காக பாடுபடுறது நிறுத்தப்படும். பகவானுடைய அந்த தூய்மையான பக்தியில அவங்க வர முடியும். சோ செல்வத்தை முதலாளிகளிடமிருந்து பொது உடைமைவாதிகளின் கைக்கு மாற்றுவதால் மட்டும் இந்த காலத்தோட அரசியல் பிரச்சனைக்கு தீர்வு காண இயலாது. சோ இந்த ஆன்மீகமயமான அரசியல் அதுதான் வந்து உண்மையான முன்னேற்றத்தை எடுத்து செல்லும். இப்ப நடக்கக்கூடிய அனைத்து உள்நாட்டு வெளிநாட்டு கலவரங்களுக்கு என்ன காரணம், நான் தான் அனுபவிப்பாளன், நான் தான் உரிமையாளன் அப்படின்ற பாவம் இருக்கிறதுனால
பகவானை மறந்ததுனால இந்த பிரச்சனைகள்லாம் வருது அப்படின்றத நம்ம பார்க்கலாம். சோ இப்ப இந்த செல்வம் வந்து பொது உடைமைவாதிகளுக்கு போனாலும் அவங்க என்ன பண்றாங்க, தன்னுடைய சுய புலனின்பத்திற்காக உபயோகிக்க ஆரம்பிச்சிருவாங்க. சோ உலகில் உள்ள செல்வம் உண்மையில் கிருஷ்ணருக்கு சொந்தமானது. மேலும் மனிதன், மிருகம் என உலகில் உள்ள அனைத்து ஜீவராசிகளுக்கும் இறைவனின் சொத்தை தங்களது பராமரிப்புக்கு உபயோகிக்கும் பிறப்புரிமை இருக்கு. நாம அதை நம்மளுடைய எக்ஸிஸ்டன்ஸ்க்கு உபயோகப்படுத்திக்கலாம். ஆனா ரொம்ப லக்ஸரியஸா மாற வேண்டிய அவசியம் தேவையில்லை. தனது தேவைக்கு அதிகமானதை ஒருவன் எடுத்துக்கொள்ளும் போது அவன் ஒரு முதலாளியாக அல்லது பொது உடைமைவாதியாக இருந்தாலுமே கூட அவன் ஒரு திருடன் அப்படிங்கிறாரு பிரபுபாதர். நம்மளுடைய தேவைக்கு அதிகமாக நம்ம உபயோகப்படுத்தணும் அப்படின்னாக்கா அவங்க திருடம். அதனால இயற்கையோட சட்டங்களினால அவங்க தண்டிக்கப்படுறாங்க. எதற்கு நமக்கு வந்து அதிதெய்வீக கிளேசங்கள்லாம் நடக்குது, தேவைக்கு அதிகமாக இந்த பூமியில இருக்கக்கூடிய நல்ல விஷயங்களை நம்ம சுரண்ட ஆரம்பிச்சிட்டோம். அப்ப அங்க அன்னெசரியா கேப் வருது. அதன் மூலமாக அந்த தட்டுகள் ஒன்றோட ஒன்று மோதி அதுல வரக்கூடிய அந்த அந்த இடைவெளிகளை சமன் செய்யறதுக்காக இன்னொரு இடத்துல இருந்து அது பண்ண வேண்டியதா இருக்கு. அதனாலதான் சுனாமி வருது, நிலச்சரிவு வருது, அந்த இயற்கை சீற்றங்கள் எல்லாம் அதனாலதான் வருதுன்னு பாக்குறோம். ஏன்? நம்ம அளவுக்கு அதிகமாக இந்த இயற்கையை சீண்டி பார்த்ததனுடைய விளைவு, நாம இன்னும் அனுபவிக்கணும்னு நினைச்சதோட விளைவு. சோ உலகில் உள்ள செல்வத்தை அனைத்து ஜீவராசிகளோட நன்மைக்காக நாம உபயோகப்படுத்தணும். ஏன்னா அதுதான் இயற்கை அன்னையோட திட்டம் இல்லையா? சோ இறைவனுடைய செல்வத்தை உபயோகித்து உயிர் வாழும் உரிமை அனைவருக்குமே உண்டு. நம்ம அதெல்லாம் உபயோகப்படுத்தணும்னா பகவான் இதை நமக்கு கொடுத்திருக்கார். ஆனா அதீதமாக என்னுடைய புலனின்பத்துக்காக மட்டுமே நாம உபயோகப்படுத்த கூடாது. சோ பகவானுடைய இந்த உடைமைகளை விஞ்ஞானபூர்வமான முறையில் உபயோகிக்க மக்கள் கற்றுக்கொள்ளும் போது மற்றவர்களுடைய உடைமைகளை அபகரிக்கிறதுல அவங்க ஈடுபட மாட்டாங்க. அதன் பின்னர் ஒரு சீர்மிகு சமூகத்தை உருவாக்க முடியும். அதனால ஒரு சீரான சமூகத்தை அவங்களால உருவாக்க முடியும். அதுதான் வந்து ஆன்மீக சமுதாயத்திற்குரிய அடிப்படை கொள்கை அப்படின்றது ஸ்ரீ ஈஷோபனிஷத்துல முதல் மந்திரம். அடுத்த புத்தகம் நம்ம அதுதான் படிக்க போறோம். ஈஷாவாஸ்யம் இதம் சர்வம். பார்க்கிற அனைத்துமே பகவானுக்கு சொந்தம். யத் கிஞ்ச ஜகத்யாம் ஜகத் தேனே தியக்தேன புஞ்சீத மா கிருத்திய கஸ்ய ஸ்வித்தனம். பிரபஞ்சத்துல இருக்கக்கூடிய அசையும் அசையாத பொருட்கள் அனைத்தும் இறைவனுடைய கட்டுப்பாட்டுக்கு உட்பட்டவை, எல்லாமே அவருக்கு சொந்தமானது. அதனால தன் தேவைக்கு அவசியமான பொருட்களை தனக்கென ஒதுக்கப்பட்ட பங்கை மட்டும் ஏற்றுக்கணும். மத்தது இது மத்தவங்களுக்கு சொந்தமானது அப்படின்ற பாவம் நமக்கு இருக்கணும். அதையும் பறிச்சு கொள்ள கூட நம்ம முயலக்கூடாது. அதனால இந்த ஜட உலகம் அனைத்து ஜீவராசிகளோட தேவைகளை பூர்த்தி செய்யறதுக்கு உண்டான எல்லா விஷயங்களுமே இருக்கு. ஆனாலும் நமக்கு உணவு பற்றாக்குறை, பொருளாதார பற்றாக்குறை இதெல்லாம் ஏன் வருதுன்னா ஒருத்தவங்களுக்கு கிடைக்க வேண்டியதை இன்னொருத்தவங்க எடுத்து பறிச்சுக்கிட்டதுனால வரக்கூடிய இது அப்படின்னு நம்ம பாக்குறோம். அதனால அபகரிக்க வேண்டிய அவசியம் இல்லை. எல்லாம் கிடைக்கிறத பகவான் திட்டமிட்டு தான் கொடுத்திருக்கார். ஆனா இந்த பூரண ஏற்பாடு ஒவ்வொருவருக்கும் அவரவர் உண்மையான தேவைகளுக்கு ஏற்ப சரியான விகிதத்தில் செல்வத்தை அளிக்கின்றது. இவ்வாறாக நாம வந்து என்ன பண்ணணும், சிம்பிள் லிவிங் ஹை திங்கிங், நம்மளுடைய வாழ்க்கையை ரொம்ப எளிதாக வைத்துக் கொள்ள வேண்டும். இதைதான் பிரபுபாதர் வந்து எப்பவுமே நமக்கு வந்து உணர்த்திட்டே இருப்பார். நமக்கு அவர் சொல்றது வந்து பாத்தீங்கன்னா சிம்பிள் லிவிங் ஹை திங்கிங் அப்படின்ட்டு. இந்த ஒரு பேஜ் மட்டும் இருக்கு, முடிச்சிடலாமா? 2 நிமிஷம் இருக்கு. முடிக்கலாம். ஓகே. சோ இங்க வந்து சுவாமி எனும் பட்டத்தை பெறுகின்றார். யாரு இங்க வந்து யாரு தன்னுடைய ஒரு நிமிஷம் வந்துச்சு. நம்ம 2வது மந்திரத்துல இருக்கோம் இல்லையா? 2வது மந்திரத்துல இருக்கோம். முதல் மந்திரத்துக்கு போயிட்டோம். ஓகே. சோ இங்க வந்து நம்ம என்ன பாக்குறோம் அப்படின்னாக்கா சிம்பிள் லிவிங் ஹை திங்கிங், எளிமையான வாழ்க்கை உயரிய சீரிய சிந்தனை அப்படின்னு பாக்குறோம். அதன் மூலமாக நாம அமைதியாக வாழலாம். ஆனா துரதிருஷ்டவசமாக நம்ம என்ன பண்றோம், பகவானுடைய திட்டத்துல நம்பிக்கை இல்லை, உயர்ந்த ஆன்மீக முன்னேற்றத்துல எந்தவித விருப்பமும் கிடையாது. அதனால நாம என்ன பண்றோம், இந்த பௌதிகமான விஷயத்துல நாம வந்து மீண்டும் மீண்டும் இருக்கிறதுனால அதை வந்து துஷ்பிரயோகம் பண்றோம். நம்ம தேவைக்கு அதிகமாக அதை உபயோகப்படுத்துறோம். அதனால விளைவுகளை நாம ஃபேஸ் பண்ண வேண்டியதா இருக்கு. இந்த பௌதீக அந்தஸ்தை முன்னேற்றிக் கொள்வதற்காக முதலாளித்துவம், பௌதீக பொது உடைமைவாதம், இந்த மாதிரியான விஷயங்களை நாம பேசுறோம். ஆனா அதுல பகவான் இல்லாம எதுவுமே வந்து சாத்தியம் இல்லை அப்படின்றத புரிஞ்சுக்கணும். சோ இறைவனுடைய சட்டத்திலோ உயிரை நோக்கத்திலோ அக்கறை கொண்டிருக்கல அப்படின்னா எண்ணிலடங்காத தங்களுடைய புலன்ப ஆசைகளை நிறைவேற்றிக் கொள்வதில் பேராவல் கொண்டு அவர்களது சக ஜீவராசிகளை சுரண்டி வாழும் திறமையில் பிரசித்தி பெற்றவர்களாக இருக்காங்க.
இந்த மனித குலம் மத்த ஜீவராசிகளுக்கு தேவையான விஷயத்த அவங்களுக்கு கம்ஃபர்ட் நம்ம பண்ணித்தரோம். நம்ம என்ன பண்றோம், அவங்களோடயும் சேர்த்து நம்ம அபகரிச்சுக்கிறோம். சோ ஸ்ரீல ரூப கோஸ்வாமி அத்தியாகார அப்படின்றத இங்க வந்து சொல்றாரு. இக்குற்றங்களை மனித சமுதாயம் கைவிடும் போது மனுஷங்களுக்கும் மிருகங்களுக்கும் முதலாளிகளுக்கும் பொது உடைமைவாதிகளுக்கும் இடையிலான அனைத்து விரோதங்களும் ஒரு முடிவுக்கு வந்துடும். அத்துடன் இசைவின்மையும் நிலையாமையையும் கொண்ட பொருளாதார மற்றும் அரசியல் பிரச்சனைகள் அனைத்தும் தீர்க்கப்பட்டுவிடும். கிருஷ்ணர் அல்லாது நாமளா ஒண்ணு முடிவு பண்ணணும்னு நினைச்சா அது ரொம்ப கஷ்டம். இந்த தூய உணர்வு சரியான ஆன்மீக கல்வியினாலும் கிருஷ்ண பக்தி இயக்கத்தால் விஞ்ஞானபூர்வமாக அளிக்கப்படும் பயிற்சியாலும் எழுப்பப்படுகின்றது. சோ இந்த கிருஷ்ண பக்தி இயக்கம் உலக அமைதியான நிலையை உருவாக்கக்கூடிய ஒரு ஆன்மீக சமூகத்தை அளிக்கின்றது. பக்தியுள்ள மனிதர் ஒருவரும் இந்த கிருஷ்ண பக்தி இயக்கத்தில் இதயபூர்வமாக புகலிடம் ஏற்க முடியும். இப்படி பக்தி தொண்டோட 6 தடங்கள்ல இருந்து நம்மை விடுவித்துக் கொண்டு தன்னுடைய உணர்வை தூய்மைப்படுத்திக் கொள்ள வேண்டும் அப்படின்றத பிரபுபாதா சொல்றார். சோ நமக்கு வந்து 6 விஷயங்கள் வந்து பக்திக்கு இடைஞ்சலாக இருக்கு. பக்திர் வினஷ்யதி, அது நாசமாக்கிறோம். ஷட்வீர் 6 விஷயங்கள். என்னென்ன 6 விஷயங்கள்? அத்தியாகார, அளவுக்கு அதிகமாக உண்ணுறது அல்லது அளவுக்கு அதிகமாக சேமிக்கிறது, அத்தியாகார. பிரயாசம் பண்றது, நிறைய கஷ்டப்படுறது. பிரஜல்போ, தேவையற்ற பேச்சு, தேவையற்ற விஷயங்கள்ல ஈடுபடுறது. நியமாகிரக, நியமகிரக அப்படின்னு ப்ரொனவுன்ஸ் பண்ணலாம். சாஸ்திரத்துல சொல்லப்பட்டதை எனக்காக பயன்படுத்திட்டு நான் வந்து பௌதிகமான விஷயத்துல ஆட்படுறது, இல்லது ஆன்மீக முன்னேற்றத்துக்கு உள்ள சாஸ்திர விஷயத்தங்களை அலட்சியம் பண்றது. நியமாகிரக, நியமகிரக. ஜனசங்கஷ்ட, ஜனசங்கம் என்ன? பக்தர் அல்லாதவர்களுடைய தொடர்பு. லௌல்யம் அப்படின்னாக்கா பேராசைப்படுறது. இந்த 6 விஷயங்கள்னால நாம பக்தி தொண்டுல இருந்து வீழ்ச்சிய முடியும் அப்படின்றத நம்ம பார்க்கணும். அதனால இந்த 6 விஷயங்களை நாம செய்யக்கூடாது அப்படின்னு பார்க்கணும். வாஞ்ச கல்பதருபிஷ கிருபா சிந்துபி வச்ச பதிதானாம் பாவனேபியோ வைஷ்ணவேபியோ நமோ நமக. அனந்த கோடி வைஷ்ணவ விருந்த की जय. नामाचार्य श्रील हरिदास ठाकुर की जय. जगत गुरु श्रील प्रभुपाद की जय. नित्य गौरव प्रेमानंदे. हरि हरि बोल. हरे कृष्णा. ஓகே, இன்னைக்கு பாடம் சார்ந்து ஏதாவது சந்தேகங்கள் இல்ல கருத்துக்கள் இருக்குங்களா? ஹரே கிருஷ்ண மாதாஜி. அந்த ஹனுமான்களின் தீவிர முயற்சி அதை ஒரு வாட்டி கூட எக்ஸ்பிளைன் பண்ணுங்க மாதாஜி. புரியல மாதாஜி. ஹனுமான்களின் தீவிர முயற்சி முற்றிலும் பயனற்றதாகும், அந்த பாராகிராஃப் இது மாதாஜி. அனுமானங்களினோட தீவிர அதாவது சரியான பிலாசபிக்கல் திங்கிங் இல்லாம நம்மளுக்கா ஒரு அனுமானம் இருக்கும் இல்லையா, அந்த இன்சைட்ஸ், அதை வச்சுட்டு நம்ம சொல்றது. எக்ஸாம்பிள் சொல்லணும்னா நான் அந்த இப்ப நம்மள சுத்தி போயிட்டு இருக்கக்கூடிய யோகங்கள் அதெல்லாம் அவங்களா ஒரு பிலாசபி வச்சுட்டு அதனுடைய ஒரு ஹிஸ்டரியோ அல்ல அதனுடைய சரியான மூலத்தில் இல்லாம அவங்களா ஒரு இதை உருவாக்கிக்கிறாங்க. அத அவங்க பரப்பி அதுல வந்து முன்னேற்றம் அடையணும்னு நினைக்கிறாங்க. சோ அது வந்து சரியான முயற்சியா அல்ல சரியான இதுல நம்ம கொண்டு செல்லுமா அப்படின்றது வந்து சரியான விஷயம் கிடையாது அப்படின்றத நம்ம பார்க்கணும். சோ இந்த அனுமானங்கள் மூலமாக எடுத்துக்கொள்ளக்கூடியது வந்து சரியா அப்படின்னாக்க கிடையாது. எக்ஸாம்பிள் வந்து பாத்தீங்கன்னா அவங்க வந்து சொல்லுவாங்க தியானம் தான் நம்மளுடைய இது. ஓகே, அந்த தியானத்திலே நிறைய நிலைகள், நான் ஏற்கனவே அதுல போயிருக்கிறதுனால நான் சொல்றேன். அதுல மிரர் மெடிடேஷன் அடுத்தடுத்துல எல்லாம் சொல்லுவாங்க. அதுக்கப்புறம் என்ன மெடிடேஷன் அந்த இதெல்லாம் சொல்றது ஓகே, மனசு வந்து அப்ப உங்களோட அந்த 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 காலகட்டத்துல பாத்தீங்கன்னா எனக்கு யாருன்னா எதுனா பேசினா கூட அது வந்து பெருசாவே தெரியாது. ஏன்னா நம்ம அந்த மெடிடேட்டட் லெவல்ல இருக்கிறதுனால அவங்க பேசுறதெல்லாம் கூட நமக்கு கஷ்டமாவே தெரியாது. நம்ம வந்து இந்த உடம்பு வேற லெவல் அப்படின்ற, இது உடம்பு வேற, நான் இதை சார்ந்து கிடையாது அப்படின்ற இதெல்லாம் இருக்கும். ஓகே, பட் அதுக்கப்புறம் அடுத்து நம்மளுடைய நிலை என்ன அப்படின்னு பார்த்தா அது ஒரு பெரிய கேள்விக்குறியாதான் இருக்கும். சோ இந்த அனுமானங்கள் மூலமாக வரக்கூடிய விஷயங்களும் வந்து பாத்தீங்கன்னா முழுமையான தீர்வு தருமானா இல்ல. ஏன்னா பகவான் அந்த 3 நிலையில பாக்குறோம் இல்லையா, பரபிரம்மம், பரமாத்மா, பரமபுருஷர். அப்ப எனக்கு உண்மையான ஆனந்தம் எதுல கிடைக்குது அப்படின்னாக்கா பகவானுடைய அந்த திவ்யமான ரூபத்துல தியானம் செய்து அவருக்கு வந்து பக்தி தொண்டு செய்யும் போதுதான் அது உண்மையான இது கிடைக்கும். அதுதான் வந்து நம்மளுடைய தாத்பரியம், நம்மளுடைய பிலாசபி. அச்சிந்த பேத அபேத தத்துவம். நாம பகவானுடைய குணங்களை கொண்டிருந்தாலும் பகவான் வேற, நாம வேற. நம்மளுடைய நிலை என்ன, அவருக்கு பக்தி தொண்டு செய்யணும். அதுக்குதான் நம்ம மீண்டும் மீண்டும் பிறப்பு எடுத்துட்டே இருக்கோம். அவரும் நம்மள என்ன பண்றாரு, நமக்காக பக்தர்களை அனுப்புறாரு, பக்தர்களுடைய சங்கம் அனுப்புறாரு, அவரே அவதாரம் பண்றாரு,
அப்பவும் நமக்கு புரிய மாட்டேங்குது. ஆச்சாரியர்கள் அனுப்புறாரு, அவருடைய அம்சத்தை அனுப்புறாரு. பட் ஸ்டில் நம்ம என்ன பண்றோம், இதை விட்டு நான் போவே மாட்டேன் அப்படின்னு நம்ம ரொம்ப ஸ்ட்ராங்கா இருக்கு. சோ புரிஞ்சுதா மாதாஜி? நான் உங்களுக்கு உங்க கேள்விக்கு ஆன்சர் பண்ணணும்னு தெரியல. தேங்க்யூ மாதாஜி, தேங்க்யூ மாதாஜி. கிளியரா Thank you, மாதாஜி. புரிஞ்சுது மாதாஜி. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. நன்றி மாதாஜி. சோ இந்த இரண்டாவது ஸ்லோகத்துல மாதாஜி, நாம பலி சொல்லுங்க. மகாராஜோடைய கதையில இருந்து நாம பண்ற ம். பக்தி என்னைக்கும் வீணாகாதுன்றத நாம இன்னைக்கு தெரிஞ்சுக்கிட்டோம் மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ண மாதாஜி. சேலத்துல இருந்தா பிரபு செல்லகுமார் பிரபுவோட டாக்டரா? ஆமா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஓகே. இது பேர் வேறவா இருக்கிறதுனால நான் யோசிச்சேன் பிரபு. ஹரே எங்க கிருஷ்ணா, வீட்டுக்கு ஹரே கிருஷ்ணா. அட்டன் பண்றாங்க மாதாஜி. ஓகே ஓகே. தேங்க்யூ பிரபு. ஹரே கிருஷ்ண மாதாஜி, ஹரே கிருஷ்ண மாதாஜி, ஹரே ஹரே கிருஷ்ண கிருஷ்ணா பிரபு. மாதாஜி. So, தேங்க்யூ மாதாஜி. மூன்றாவது ஸ்லோகம் வந்து இப்ப எதெல்லாம் வினஷ்யத்தின்னு பார்த்தோம் இல்லையா, பக்திக்கு வந்து எதெல்லாம் தடங்கல்கள்னு பார்த்தோம். இப்ப அடுத்தது வந்து எதெல்லாம் வந்து அனுகூலமாக இருக்கிறது, பக்திக்கு வந்து எதெல்லாம் வந்து தூண்டுதலாக இருக்கும் முன்னேறதுக்கு அப்படின்றத அடுத்த ஸ்லோகத்துல பார்க்கலாம். ஹரே கிருஷ்ணா மாதாஜி. பிரபுஜி ஹரே கிருஷ்ணா. வேற ஏதாவது ஹரே கேள்விகள் கிருஷ்ணா இருக்குன்னா மாதாஜி. கேட்கலாம். ஹரே கிருஷ்ணா மாதாஜி. சரி, கேள்வி இல்லைன்னா வைண்ட் அப் பண்ணிடலாமா? மாதாஜி, Thank you, ஒரு மாதாஜி. ரிக்வெஸ்ட் மாதாஜி, இந்த ஸ்லோகம்லாம் சொல்லுங்க நீங்க மாதாஜி. கொஞ்சம் வீடியோ இதுல போட்டா எங்களுக்கு கொஞ்சம் சௌரியமா இருக்கும் மாதாஜி, படிக்கிறதுக்கு. பிராக்டிஸ் audio. பண்றதுக்கா நமக்கு இதுலயே இருக்கும், யூடியூப்ல இருக்கும், நான் பார்த்து அனுப்பிச்சிடுறேன். யூஸ்வலா கௌரங்க தர்ஷன் பிரபுவோட இதெல்லாம் வந்து ரொம்ப அழகா இருக்கும். அவங்க ராகமா அந்த சான்ஸ்கிரிட் இதோட சொல்லி தந்திருப்பாங்க. நான் அந்த இதை பார்த்துட்டு உங்களுக்கு அனுப்புறேன் மாதாஜி. ஓகே மாதாஜி. நம்ம ஹரே குரூப்ல கிருஷ்ணா. போடுறேன். தேங்க்யூ. ஹரே கிருஷ்ணா. தேங்க்யூ தேங்க்யூ மாதாஜி. மாதாஜி. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. தேங்க்யூ. ஹரே வைண்ட் அப் கிருஷ்ணா. பண்ணிட்டாங்களா மாதாஜி, Thank you, ரம்யா மாதாஜி. மாதாஜி? ஹரே கிருஷ்ண மாதாஜி.